எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட டைரக்டர் பேர் நித்திலன் சாமிநாதன். பொதுவாகவே கேரளா படங்கள் மேலே ரொம்ப ஆர்வம், அது எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும். எப்படி தெலுங்குல ஒரு கிளாசிக் மூவி வந்தா, கன்னடத்தில் ஒரு கிளாசிக் திதி மாதிரி வந்தா, நான் அந்த மாதிரி மலையாளத்தில் டூ மச் ஆஃப் கிளாசிக் மூவிஸ், அது ரொம்ப நான் சால்ட் அண்ட் பேப்பர் தட்டத்தின் மறையத்துலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி விஸ்காம் படிக்கும்போது ஜான் ஆப்ரஹாமோட அக்ரஹாரத்தில் கழுதை, அருள் கோபால விஷ்ணுவோட மதுரைகள், அங்கேருந்து படம் போட்டு போட்டு கட்டிகிட்டே வருவாங்க. ஸோ ஒரு ஒரு விஸ்காமில் அதுக்கு அவ்வளோ படங்கள் வந்து ஞாபகம் இருக்குது. நான் பர்சனலாக இந்த சால்ட் அண்ட் பேப்பர் தட்டத்தின் மறையத்து அப்படி வந்து தொடர்ந்து படங்கள், கம்மட்டி பாடம் தொடர்ந்து எல்லா நல்ல படங்களும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அண்ட் மை ஆல் டைம் ஃபேவரேட் இஸ் கும்பலாங்கி நைட்ஸ். அந்த படம் மாதிரி இந்த ஒரு படம் வருமானு தெரியல. அந்த வருஷம் ஆஸ்கார் நாமினேட் பண்ணும்போது இந்த படத்தை ஏன் அனுப்பலை அப்படின்னு பயங்கரமாக வருத்தப்பட்டுருக்கேன் நான். லவ் யூ ஆல், உங்களை எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூ சார். போல வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறை இங்கே வரும்போது வந்து உங்களோட பேரன்று நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ஒரு ஒரு முறையும் பார்க்கும்போது இந்த முறை மகாராஜா படத்துக்காக வந்து பார்க்கும்போது ரொம்பல அது ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப நன்றி. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் கமிங். என்னாச்சு? Thank you so much. Ellarkkum namaskaram. Ellarkkum namaskaram. Thanks a lot for coming here. Oru vaadu snehathode ningal ellarum ee padathe ee tamil cinema maharaje ningal hrudayathilekku kettirikkunnathu padivu pole malayalam audience ne bayangara ishtamaanu tamil cinemagale welcome cheyyanum nalla padangal aaswadikkanum nalla subject illa. അതിന് പുറമേ കമേഴ്ഷ്യൽ വളരെ മാസ് മസാലയുള്ള പടങ്ങൾ വരെയുള്ള വളരെ നന്നായിട്ട് ഓടിയ ചരിത്രമുണ്ട്. പക്ഷേ ഇതെല്ലാം കൂടെ ഒന്നിച്ച് കലർന്ന ഒരു ഒരു പടമാണ് മഹാരാജ. ആൻഡ് മോർ ദൻ എനിത്തിങ്, ഞാനൊരു മലയാളിയാണ്, എനിക്കറിയാം എത്ര ഇഷ്ടമുള്ള ഒരു ഒരു നടനാണ്, ഒരു ആർട്ടിസ്റ്റാണ് വിജയ് സേതുപതി എന്നുള്ളത്. ആൻഡ് വി ഓൾ ലവ് ഹിം, ഐ ലവ് ഹിം, ആൻഡ് ഐ എം സോ ഹാപ്പി ദറ്റ് ദിസ് ഫിലിം ഇസ് റിയലി ബീങ് വെൽക്കംഡ്. ഇറ്റ് ഓൾസോ ബീങ് സ്പെഷ്യൽ ദറ്റ് ഇറ്റ് ഇസ് ഹിസ് 50th ഫിലിം. ഒരു മലയാളിയായിട്ട് ഇതിൻ്റെ ഒരു ഭാഗമാവാൻ കഴിഞ്ഞതിൽ എനിക്ക് ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. ഒരുപാട് കാലത്തിന് ശേഷമാണ് ഒരു നല്ല സിനിമ എനിക്ക് തമിഴിൽ ചെയ്യാൻ പറ്റിയത്, അതിൻ്റെ ഒരു ഭാഗമാവാൻ പറ്റിയത്. തമിഴിലെ ഒരു പക്ഷേ ആദ്യമായിട്ടായിരിക്കും ഒരു ഒരു സൂപ്പർ ഹിറ്റ് ഫിലിമിൻ്റെ ഒരു ഭാഗം എനിക്കാകാൻ കഴിഞ്ഞത്. സോ എന്നെ സംബന്ധിച്ചിടത്തോളം ദിസ് ഇസ് എ വെരി വെരി ബിഗ് ഓപ്പണിംഗ് ഫോർ മീ. ഐ താങ്ക് ദി എൻറ്റയർ ടീം ഫോർ ദിസ് ഓപ്പർച്യൂണിറ്റി. നിതിലിൻ ഇസ് എ ഫിനോമിനൽ ഫിലിം മേക്കർ. അദ്ദേഹത്തിൻ്റെ കഥ പറയുന്ന രീതി, സ്ക്രീൻ പ്ലേൻ്റെ ഒരു രീതി, ആൻഡ് ഫിലോമിൻ ഓഫ് കോഴ്സ് ദി എഡിറ്റർ യു ആൾ നോ, ആൻഡ് നിങ്ങളെല്ലാവരും മനസ്സിൽ കേട്ടിരിക്കുന്ന ഒരു ഒരു പേരാണ് ഫിലോമിൻ. ആൻഡ് ഹീസ് യു നോ ഹീസ് ദി എഡിറ്റർ ഓഫ് ദി ഫിലിം. ഐ റിയലി വിഷ് ഹി വാസ് ഹിയർ ടു സേ ഹൈ ടു ഓൾ ഓഫ് യു. ബട്ട് നെവർ ദ ലെസ് ഐ എം റിയലി ഹാപ്പി ടു ഹാവ് ഡൺ ദിസ് ഫിലിം ആൻഡ് ടു ബ്രിങ് ഇറ്റ് ഹിയർ ടു കേരള. ആൻഡ് ഐ വോണ്ട് ടു താങ്ക് യു ആൾ ഫ്രം ദ ബോട്ടം ഓഫ് മൈ ഹാർട്ട് ഫോർ മേക്കിംഗ് ഇറ്റ് സച്ച് എ ബിഗ് ഹിറ്റ് ആൻഡ് റിയലി ബീങ് സച്ച് എ ബിഗ് എൻകറേജ്മെൻറ്റ് എനിക്ക് മാത്രമല്ല പക്ഷേ ഫോർ ആൻ എൻറ്റയർ ടീം. അപ്പോൾ താങ്ക്സ് എ ലോട്ട്. ഇവിടെ ഈ സിനിമ വിതരണം ചെയ്ത് ഇദ്ദേഹത്തിനോട് നന്ദി അറിയിക്കുന്നു. ഫോർ എവറിബഡി, പ്രസ്, മീഡിയ, ഫോർ ഓൾ യുവർ സപ്പോർട്ട് ആൻഡ് ഫോർ ദി ടേൺ ഔട്ട്, അമേസിംഗ് ടേൺ ഔട്ട്. താങ്ക്സ് ടു ഓൾ ഓഫ് യു ഫോർ കമ്മിങ് ഹിയർ ആൻഡ് വെൽക്കമിങ് ഓൾ ഓഫ് അസ്. താങ്ക് യു. ഒരു വിഷ്ണുദേവ്, മിസ് ലിറ്റിൽ റാവത്തിനോട് ഡയറക്ടർ ഫ്രണ്ട് ഓ പിടിച്ചത് ശരി വന്നിട്ടുണ്ട്. നല്ല മര്യാദയ്ക്ക് മേലും കളിച്ചിട്ടുണ്ട്. அவன் படம் பார்த்துட்டான், அவனுக்கு படம் பிடிச்சது. எங்களோட படம் பார்த்த ஒருத்தர் பேசினா நல்லா இருக்கும்ல. ஏ நீ ரெண்டு வார்த்தை சொல்ற. எனக்கு விஷ்ணுவோட படம் ரொம்ப பிடிச்சது. மிஸ் லிட்டில் ராவத்தர் நான் பார்த்து யாரும் எனக்கு ரெஃபர்லாம் பண்ணல. நான் ஒரு நாள் ஒரு வீட்டில் பார்த்துருக்கும்போது ஒரு போஸ்ட் வந்து ஒரு ரொம்ப டால் கையும் ஷார்ட் கால் கௌரியும் வந்து ஒரு போஸ்ட் வந்து
இந்த போஸ்ட் லுக்ஸ் இன்ட்ரெஸ்டிங். ஜென்ரலாக இன்றைக்கி வந்து நமக்கு இந்த அமேசான் இல்லை ஓடிடி இங்கே இந்த நெட்ஃப்ளிக்ஸ் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு படம் பார்க்குறதுக்கு யாராவது ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த படம் இருக்குது, இந்த லாங்குவேஜில் வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. எனக்கு சில சமயம் ரொம்ப ரேண்டமாக சில சமயம் படம் பார்க்கலான்னு உட்காருவேன். அது என்ன பிரச்சனைனா, இந்த ஃப்ளைட்டில் வீட்டிலலாம் உட்காந்து ஏதாவது படம் பார்க்கலான்னு உட்காரும்போது எந்த படம் பார்க்கலாம் தேடி தேடி டயர்டாகிடுவோம், அப்புறம் படமே பார்க்க மாட்டோம். ஃப்ளைட்டில் அதுக்கு ஊர் வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த படத்தை வந்து ஓகே நம்ம பார்த்தோன்னே இந்த படம் எதை பண்ணுது, நம்ம வில் வாட்ச் தட் ஃபில்ம்னு சொல்லிட்டு ஐ ஜஸ்ட் வாட்ச்டு. அந்த ஐ டோன்ட் நோ, நான் எதையுமே யோசிக்காமல் பார்த்தேன். ஐ டோன்ட் நோ த டைரக்டர், ஐ டோன்ட் நோ த ஹீரோ, ஐ ஜஸ்ட் நோ தட் கௌரி ஆக்டட் இன் மை ஃபில்ம் 96. ஸோ அப்படி ரொம்ப ரேண்டமாக பார்த்த படம் தான் மிஸ் லிட்டர் ஆஃப்தர். ஐ ஜஸ்ட் லவ் இட். அப்புறம் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணேன், அப்புறம் அவனுக்கு கூப்பிட்டு பேசினேன். அண்ட் ஹி வாஸ் மோர் ஸ்வீட், எனக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவனை கூப்பிட்டேன், எனக்கு ஏதாவது கதை இருந்தால் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்தான், இங்கே வரமாதிரி ஒரு பெரிய மெசேஜ் போட்டான். ஸோ எல்லா இடத்துக்கும் போய் நாங்களே எங்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணி ப்ரூவ் பண்ணி என்ன சொல்கிறது தெரியல. ரிப்பீட்டேஷன் அப்படி தான் இருக்கு. எந்த ஊர் போனாலும் இவ்வளோ ஈக்குவலாக வந்து அதுக்கு படத்தை ரிசீவ் பண்ணுவாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, கொண்டாடுவாங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம், அந்த படம் வந்து தமிழ்நாட்டில் ஓரளவு ஓடிடும் அப்படின்னு நாங்கள் நம்பினோம். ஓகே. அப்புறம் ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த ரெஸ்பான்ஸ் வந்து நாங்கள் நிஜமாகவே எதிர்பார்க்கல. அது அது எல்லா இடத்துலையும் இருக்கிற மக்கள், ப்ரெஸ், மீடியா, எவ்ரிபடி அவங்க தான் முக்கியமான காரணம். இனிமேலும் இந்த படத்தை பற்றி எதுவும் பேசுகிறதுக்கும் எங்கள்கிட்ட வார்த்தை இல்லை. உங்கள் எல்லாரையும் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறது மட்டும்தான் முடியுது, அது தவிர எங்கிட்ட வேறு இல்லை. பட் நாங்கள் எல்லாருமே வழக்கமாக ஒரு படம் ஹிட் ஆகும்போது ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, ஹீரோவுக்கு, ஹீரோயினுக்கு, மெயின் காஸ்ட்டுக்கு பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பெனிஃபிட், ஒரு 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 அடையாளம் அதிகப்படுத்திருக்குன்னு அர்த்தம், ஒரு ஐடென்டிட்டி கூடி இருக்குன்னு அர்த்தம். இந்த படத்தில் வேலை பார்த்த அத்தனை பேரையும் ஜனங்கள் கவனிச்சிருக்காங்க, அத்தனை பேரும் ஜனங்களோட மனசில் இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் தரும். வளர நன்றி. தேங்க்யூ. இப்போ விஷ்ணு ரெண்டு வார்த்தை. நான் உனக்கா தேங்க்யூ. என்ன சொல்ல, ஐ டிட்ன்ட் எக்ஸ்பெக்ட் தட் ஆக்சுவலி. இட்ஸ் நாட் அபவுட் மீ. கண்டிப்பா இல்லை, நான் ஞானது எக்ஸ்பெக்ட் இல்லை. பெட்டர்னு ஆனால் என்னை விழிச்சிட்டு விட கேட்டியது. இட்ஸ் நாட் அபவுட் மீ. இப்போ மகாராஜோட ப்ரொமோஷன் ஆன. ஸோ இட்ஸ் ஆல் அபவுட் மகாராஜா. ஞான் படம் கண்டு பயங்கர ஒர்க்காய். ஐ மீன் அடுத்த காலத்து எனிக்கு எத்தனை ஒரு ப்ராப்பர் மாஸ் ஆண்ட் கிளாஸ் பெர்ஃபெக்ட்லி பிளண்ட் ஏதிட்ட ஒரு படம் ஏன் கண்டில்லை. டாப் ஆஃப் தட் ஆக்சுவலி குறை நமக்கு ஒருபாடு இங்கே கரையை ஒருபாட் ചിരിക്കും ഒരുപാട് എക്സ്പ്രസ് ചെയ്യ വേണ്ട. അത് അത്രയും ഡെപ്തിൽ ഉൾക്കൊണ്ട് ആ സ്ക്രീനിൽ കാണുമ്പോഴത്തേക്കും കുറേ അധികം അതിനകത്ത് പറയുന്നത് പോലെ തോന്നി. റിയലി ലവ് ദാറ്റ് ഫിലിം. ആക്ച്വലി എല്ലാവരും പടം കാണുന്നതാണ്. ഇറ്റ്സ് നോട്ട് അബൌട്ട് മീ. താങ്ക്സ് വിഷ്ണു. താങ്ക് യു. അവൻ എംബറാസ് പണ്ടാ സൈഡപ്പെടുത്തു. താങ്ക്സ് വിഷ്ണു. താങ്ക് യു സോ മച്ച്. താങ്ക്സ് ഫോർ യുവേഴ്സ്. അവർ പേര് സുധൻ, എങ്ക പ്രൊഡ്യൂസർ. ബട്ട് ജനറലി ഹി ഡോണ്ട് ടാക്ക്. ജസ്റ്റ് ഇൻട്രൊഡക്ഷൻ. Yes, only executes. Yes, sir. Yes. Thank you, sir. Sir, your name is, sir? Huh? You are a gentleman, sir. You are a gentleman, sir. Seriously, sir. I should learn this thing from you, sir. You know that clap, how much it made me happy. You are a true gentleman. Oh, then you are a great gentleman. Yes, sir. க்யூட்டு இல்லை, நேரேஷன் வந்து ரொம்ப ஹார்டு தான், பர்சனாலிட்டி வந்து க்யூட். இவன் வந்து சொல்லும்போது சில பேர் பேசும்போது நமக்கு தெரியும் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு ஒரு காரணம் இருக்கும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், ஒரு கவரப் இருக்கும். சம்டைம் ஈவன் மீ, ஏன்னா வென் யூ எக்ஸ்பெக்ட் சம்திங் ஏதாவது ஒரு கவரப்பாக ஒன்று இருக்கும். To hide who we are, அப்படிங்கிறது ஏதோ சின்ன ஒரு லிட்டில் ட்ராமா இஸ் தேர். ஹி டோன்ட் ஹவ் த ட்ராமா.
சொல்லும்போது இவனுக்கு வாட் ஐ ஹாவ் இன் மை மைண்ட் மோர் தென் இம்ப்ரெஸிங் யூ ஐ ஹவ் டு கன்வே இட் ப்ராப்பர்லி. ஏன்னா எழுதும்போது அதை யோசிச்சு தான் எழுதுகிறாங்க. ஒரு ஸ்டோரி வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே அப்புறம் சீன் பிளே எல்லாம் வந்து ரொம்ப யோசிச்சு தான் எழுதுகிறாப்புல. பட் அதை அப்படியே அழகாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈ ட்ரை மோஸ் தட் பிஹேவியர் இஸ் கியூட் தட்ஸ் வாட் ஐ சே. ஓகே வேறு என்ன அதானா கரெக்டாக சொல்லிட்டேண்ணா. யா தேங்க்யூ சார். அப்போ நானும் இருக்கேன்ல சார் அப்படி இல்லை சார். எல்லா கதைக்குமே ஸ்கிரிப்ட் தான் சார் ஃபஸ்ட் ஹீரோயின். அது ஹீரோன்னு சொல்லணுமா தெரியல சார். இப்போது இப்போ ஒரு படத்தில் மியூசிக் நடந்தால் மியூசிக் தான் ஹீரோன்னு சொல்கிறது அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். அது அவங்க போர்ஷன் சார். இப்போது என்னோட பொறுத்தவரைக்கும் சார் ஒரு படம் இப்போ ஹீரோ பெரியாள்னா ஹீரோவோட மட்டும் படம் ஓடுறது இல்லை சார். எல்லாரும் எல்லா கேரக்டரும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லா வேலையும் அதாவது இங்கே வந்து நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணுற வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவங்க வேலையை ஒழுங்காக பண்ணால் தான் மக்கள்கிட்ட போய் சேரும். ஸோ எவ்ரிபடி இஸ் ஈக்குவலி இம்பார்ட்டன் தான் சொல்லுவாங்க. இப்போ எஸ் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்களா? ஃபஸ்ட் நான் வந்த வேலையை மறந்துட்டேன். ஆக்சுவலி எல்லாரும் நன்றி சொல்லணும் மகாராஜா இந்த ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்காக. அதை மறந்துட்டு நான் வேறு எதுவும் பேசிட்டேன். நான் ஃபஸ்ட் எல்லாருக்கும் நன்றி. இந்த மகாராஜா அவ்வளோ பெரிய இன்னொருமான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. கேரளா மக்களுக்கு அனைவருக்கும் அவங்க படங்களுக்கோ எவ்வளோ ரசிக்கணும் அதே மாதிரி அவங்கள அவங்களையும் ரசிக்கிறேன். லவ் யூ ஆல். தேங்க்யூ வெரி மச். ஐயா உங்களோட கொஸ்டின் கேள்வியா? ஒவ்வொரு வருஷம் சொல்லிட்டே இருக்க முடியாதுங்க. என்னென்ன நான் வேணால் இப்போது ஒரு ப்ரைஸ் கிரியேட் ஆகி இதை எப்படி கொடுக்கலாம் இதை எப்படி பண்ணால் இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும் ஒரு அதுக்கு எனக்கு எப்பவுமே ஒரு ப்ரைஸோட சப்ளாட் சப்ளாட் ரெடி பண்ணுவேன். அது ரெண்டு மர்ஜ் பண்ணுவேன். ஸோ அதுக்கு அது நமக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணால் கொடுத்து இன்ட்ரெஸ்டே கொடுக்க முடியும். நீங்கள் பொறுத்துக்க இருக்கல ஐ மீன் மேட்ச் த ஃபாலோயிங் இருக்கல யூனிஸ்ட் மேட்ச் த ஃபாலோயிங் தமிழில் பொறுத்துக்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ராங் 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 கொடுத்துட்டு ரைட் ரைட் ரைட்னு ஆடியன்ஸுக்கு ஒரு சாய்ஸ் டைரக்ட் ஒரு சாய்ஸ் ஆடியன்ஸுக்கு ஒரு சாய்ஸ் டைரக்ட் ஒரு சாய்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணி கொடுப்பேன். அது ஃபர்ஸ்ட் ஐடியா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ 14 வருஷம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தால் இன்னைக்குள்ள சொல்லிட்டு இருக்கணும். சும்மா ஒரு பேசிக் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரிலாம் பசில் எடுத்துப்பேன். இந்த பசில் இந்த கண்டென்ட்டை இது மாதிரி ப்ளே பண்ணி பார்ப்பேன். அது ரொம்ப க்ரேஸியாக இருக்கும். இது இப்படியெல்லாம் கூட பண்ணுவேன் நீங்கள் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக சொன்னேன். ஸ்டார்டிங் ஏஜ் மாதிரில நிறைய இருக்குது. இது என்னோட ஷார்ட் ஃபிலிம்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. அது ஒரு பிடிச்சிருக்கு எனக்கு. அது இப்படி பண்ணால் எனக்கு அது ஒரு என்னோட ஸ்டைலாக நான் முத்திரை குத்து விரும்பலை. இது மாதிரி பட்டத்துக்கு பிடிச்சிருக்கு. ஒரு டைம் எனக்கு ஒரு எக்ஸாம் தூக்கி போட்டு வேற பண்ணேன். பட் எல்லா கதைக்கும் இது ஷூட் ஆகணும் அர்த்தம் கிடையாது. நான் பாட்டு நான் அடிக்கடி நான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவேன் காதல் படத்தை மிஷ்கின் சார் டைரக்ட் பண்ண படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்ப்பேன். அதை யோசிச்சு பார்ப்பேன் எப்படி இருக்கும். இப்படி ஃபஸ்ட்டு காலையில் வரத்து நடந்து வர அந்த கதையை காட்டுறேன். இப்படிலாம் மைண்ட் யோசிச்சு பார்ப்பேன். அது மாதிரி எல்லா கதைக்கும் எல்லோரும் ஷூட் ஆகும் எல்லாத்துக்கும் நாங்களே ஷூட் ஆகும்னு அர்த்தம் கிடையாது. அந்த டிமாண்ட் பண்ணால் நான் பண்ணிவிடுவேன். தெரிய இந்த ரெண்டு படம் ஷூட் ஆச்சு அடுத்த போது நான் லீனியர் கிடையாது லீனியர் தான் போக போகுது. ஸோ ஒவ்வொரு கதையும் டிபெண்ட்ஸ். அப்படிலாம் ஒன்று இல்லை சார். என் வாழ்க்கையிலே நிறையா திங்ஸ் இருக்கு மாதிரி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நேச்சுரலாக இருக்குது சார். ஒன்று இந்த படத்தில் இருக்கிற நான் லிவிங் திங்ஸ் வந்து நிஜமாகவே அந்த வீட்டோட கடவுள் மாதிரி செஞ்ச வேலை அப்படி. நான் ரொம்ப நாள் மாதிரி பண்ணியாரம் பத்மின்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் அந்த கார் தான் சார் ஹீரோ. ஓகே
அந்த படத்தில் நாங்கள் முடிச்சுட்டு நிறைய பேர் அந்த ஃபியட் காருக்கான ரிலேஷன்ஷிப் நிறைய பேர்ட்டு கேட்டோம். அதில் ரெண்டு விஷயத்த வந்து நான் ரொம்ப அழகாக ரெண்டு மூணு விஷயம் நினைக்கிறேன் ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க சொன்னது எனக்கு இப்போ நீங்கள் சொன்ன உடனே ஞாபகத்து வந்தது. ஒன்று வந்து ஒருத்தர் வந்து சின்ன வயசில் அவங்ககிட்ட ஃபியட் கார் இருந்தது, அப்புறம் அவங்க வித்துட்டாங்க. இப்போ இவங்க வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்துட்டார், அவங்க அம்மா கூட்டிகிட்டு அந்த காரை வாங்கி அந்த காரில் உட்காச்சிக்கிட்டு அவங்க அப்பா கூட அவங்க போன ரவுண்டு போன அந்த தெருவுக்கெலாம் கூட்டிகிட்டு போனோம். அவங்க அம்மா அவங்க டைம் ட்ராவலில் அப்படியே பின்னாடி போய் பார்த்த மாதிரி இருந்துச்சான். ஸோ அந்த கார் அதை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு வீட்டில் கல்யாணத்துக்கு காரை யூஸ் பண்ணுறதுக்காங்க அவங்க வந்து நம்புகிறாங்க அந்த காருக்கு உயிர் இருக்குது. ஏன்னா எல்லோரையும் ரிலேட்டிவ்ஸ்லாம் ட்ராப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட் ட்ரிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆக்சிலேட்டர் கேபிள் கட் ஆகிடுச்சான். ஸோ அதனால் அவங்க நம்பினாங்க அதுக்கு. இன்னொரு ஒரு ஒரு மோர் தென் 60 இயர்ஸ் யங் கப்புள் ஒருத்தங்க, அவர் சொன்னார் இந்த காரில் உட்காரும்போது எனக்கும் என் கேர்ள் ஃப்ரெண்ட் நடுவில் இந்த கியர் பாக்ஸுங்கிற ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, ஸோ ஐ கேன் புட் மை ஹேண்ட் அண்ட் மை கேர்ள் அண்ட் ட்ரைவ் மை கார் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நான் லிவிங் திங்ஸ் வந்து நம்ம இது இந்த இந்த ஆங்கிளில் சொல்லிப்பாங்க, இப்படி இப்படி பார்க்கலாம். வெதர் இட்ஸ் லிவிங் திங்ஸ் ஆர் நான் லிவிங் திங்ஸ், வென் யூ புட் ஸோ மச் ஆஃப் லவ் தட் நான் லிவிங் திங்ஸ் வில் கெட் அ லைஃப் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஐயா அது அது அந்த மாதிரி நிறைய விஷயம் எனக்கு இருக்குது. நான் சம்டைம்ஸ் நான் லேட் நைட் போகும்போது என் காரோட பேசுவேன் நான், எனக்கு அது பிடிக்கும். அந்த மாதிரி சில திங்ஸ் வந்து என் டேபிளில் இருக்கும், என் ஆஃபீஸில் என் வீட்டில் இருக்கும், அது ரொம்ப நாள் அங்கே இருந்திருக்கும், ஒரு ஸ்டேஜ்குள்ளே அது யூஸ்லெஸ்ஸாக இருக்கும். பட்டு நான் நினச்சிப்பேன் இந்த ஸ்பேஸ் எனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே உரிமை அந்த திங்ஸுங்க இருக்குது. அதனால் ஐ கான் சே தட் திங்ஸ் டு கெட் அவுட் ஆஃப் மை ஆஃபீஸ் பிகாஸ் அதுவும் ரொம்ப நாள் அங்கேயே தான் தங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அங்கே வச்சிருவேன். ஸோ இது மாதிரி எனக்கு நிறைய எமோஷனல் திங்ஸ் நான் குட்டி குட்டி விஷயத்து மேலே இருக்கும். ஸோ ஐ டோன்ட் டூ தட் திங்ஸ். ஸோ அதனால் இல்லை என் சொந்த வாழ்க்கையிலேயே நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் ஜென்டல்மேன், ஓகே. சார் குமுதான் ஹாப்பிக்கும் நான் காரணம் இல்லை, பாவுக்கும் நான் காரணம் இல்லை, என்னாச்சு நான் காரணம் இல்லை, அரி ஓகே பிபி நான் காரணம் இல்லை, திஸ் லக்ஷ்மி நான் காரணம் இல்லை. அண்ட் இந்த மாதிரி வேறு ஹீரோக்களும் பண்ணியிருப்பாங்க, எப்படி என் மேல் நான் பண்ணுறதுனால எனக்கு தெரிதுன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் ஏற்கனவே பண்ண மாதிரியோ இல்லை அது மாதிரி இருக்க திருப்பி பண்ணும்போது தான் சார் ரொம்ப கஷ்டம், ஏன்னா உங்களுக்கு பழைய சாயல் இல்லாமல் இருக்கணும். பட் ஒரு ஒரு விஷயத்தையும் நான் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒருத்தர் பின்னாடி வேறு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. ஓகே என்னாச்சு கிரீல் ஆடும்போது அது எவ்ரி டைம் ஐ கோ டு தட் கிரவுண்ட் அதை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. குமுதா ஹாப்பி சொல்லும்போது எவ்வளோ குமுதா டல்லாக இருந்தாலும் என் இமேஜினேஷனில் குமுதா இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி சார். நானும்படுதன் பாண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் எவ்வளவு என்னவாக இருந்தாலும் சரி வெதர் மை பேபி இஸ் அரி ஓகே பேபி மட்டும்தான் அவனோட ஒரே விஷயம். ஸோ அதனால் அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. இங்கே பொறுத்த வரைக்கும் இவனுக்கு வந்து ஒரு ஒரு டீப்பான ஊன் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் மறைச்சிட்டு தான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் அது குக் பண்ணுறான் ஒரு ஸ்டோரியை. ஆனால் அந்த ஸ்டோரிக்கு பின்னாடி ஒரு பெரிய எமோஷ்னல் திங்ஸ் இருக்குது, அதை அவன் கண்ட்ரோல் பண்ணணும் ஒவ்வொரு முறையும். அவன் ஒவ்வொரு முறையும் அதை சொல்லும்போதும் அவன் செத்துக்கிட்டே இருக்கிறான், அது அவனுக்கு ஈஸி இல்லை பார்க்கறது தான். அது நீங்கள் கடைசியாக சொல்லும்போது என்னவோ அது ஒரு முறையும் அவனுக்குள்ளே இருக்குது, அது ஒவ்வொரு முறையும் அதை ஓவர் கம் பண்ணி தான் அதை சொல்கிறான், அது அவனால் ஈஸியாக சொல்கிற விஷயம் இல்லை. ஸோ இப்படி ஒவ்வொருத்துக்கும் பின்னாடி இது இருக்குது, இதை கால்குலேட் பண்ணி சொல்ல முடியாது, இது மக்களை அட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சி சொல்ல முடியாது, சொன்னால் ரொம்ப ஃபேக்காக இருக்கும். ஸோ ஒரு விஷயத்துக்கு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் ஃபார் மீ ஹவ் ஐ ப்ராக்டிஸ் நான் ஒரு விஷயத்தை டெலிவரி பண்ணால் அதோடய லைஃப் எனக்கு ரொம்ப முக்கியம், அதோடய லைஃப் அதுக்கு என்ன ரீசன் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதர்வைஸ் அதர்வைஸ் தெர் இஸ் நோ லைஃப். அது இருக்கிறதுக்கான அது சொல்கிறதுக்கான காரணம் இல்லாமல் என்னை டெலிவரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தட்ஸ் ஓகே சார், தேங்க்யூ சார்.
Yes, sir. சத்தியமாக நான் உண்மையு நினைக்கல சார். ஏன்னா துபாயில் அது பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் இருந்தால் ஷேக் ஜாயத் ரோடு சார். அதில் நான் பேப்பர் போட்டிருக்கேன் சார். நாங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் வந்து துபாயில் நாட்டா ரோடு சார். பத்தாக்கா வந்து செக் பண்ணுவாங்க சார். நான் ஃபஸ்ட் டே போகும்போது பத்தாக்கா வந்து இல்லாமல் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்னோடய வாஸ் வந்து அதுக்கு மட்டும் பெர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. ஏன்னா ஒரு ஜாபுக்கு வந்து இன்னொரு ஜாப் பண்ண முடியாது. அது ஃப்ரீ ஆர்ட்ஸ் பேப்பர், அதுக்கு அதை பெர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. பட் வேறு ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்த்துருந்தேன் சார். இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ரோட்டில் ஒரு கம்பெனியில் போய் நான் வந்து நான் வேலை பார்த்தோம் டபுள் மடங்கு சேலரிக்கு அட்டன் பண்ணியிருக்கேன் சார். அதே ரோட்டில் ஒரு கம்பெனிக்கு 100,000 ரூபா சேலரிக்கு அப்ளை பண்ணி நான் அப்ளை அட்டன் பண்ணியிருக்கேன் சார். ஒரு அந்த வேலை கிடச்சி அங்கே தான் செய்திருந்திருப்பேன் சார். தட் டைம் வந்து 12,500 ருபீஸ் சேலரி போய் அப்புறம் 25,000 ருபீஸ் சேலரிக்கு வேறு ஒரு கம்பெனிக்கு போய் ப்ளஸ் 1,00,000 ருபீஸ் சேலரி கிடச்சிதான் நான் துபாய் விட்டு வந்திருக்க மாட்டேன் சார். இப்போ நான் துபாயில் இந்த மாதிரி படத்தை நித்திலும் ஒருத்தர் எடுத்திருப்பான், வேறு யாரும் நடிச்சிருப்பாங்க, நான் அங்கே பார்த்துருப்பேன் சார். நான் இவ்வளோதான் அதுக்குள்ளே நடந்திருக்கேன். ஸோ லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு அது நம்ம தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த லைஃப் யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணுது, அவங்க அந்த ஃப்ரீக்குவென்சியில் இருந்தால் அவங்களுக்கு அது கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஏதோ ஏதோ வகையில் என்னை அதை சூஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு இது நடக்குதுன்னு. ஸோ நான் எதுக்குமே நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லி. பட் நான் அன்னைக்கு அந்த தெருவில் இருக்கும்போது அந்த மூமெண்ட்டுக்குள்ளே இந்த மூமெண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது இட்ஸ் சர்ப்ரைசஸ் மீ. மற்றபடி அப்புறம் இந்த மோட்டிவேஷன்ஸ்லாம் உண்மையாகவே அவ்வளோ ஒர்த் இல்லை சார். நான் வந்துட்டு ஒரு நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன். என்கிட்ட யாராவது கேள்வி கேட்கும்போது என் லைஃப்லேருந்து நான் அனலைஸ் பண்ணதை நான் வெளியே சொல்கிறேன். மற்றபடி அது வந்து அதில் வந்து எந்த மோட்டிவேஷன்ஸ் இருக்கிறதா எனக்கு தெரியவே இல்லை. பட் பீங் அன் ஆக்டர், நான் ஒரு விஷயத்தை பேசும்போது நான் அட்ரஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல ட்ரை பண்ணுறேன். தட்ஸ் ஆல், தட்ஸ் மை ப்ராக்டிஸ், தட்ஸ் ஆல். மற்றபடி ஐ எம் நாட் ரெஸ்பான்சிபிள் ஃபார் எனி திங். ஐம் ஜஸ்ட் பீ தேர் அண்ட் விட்னஸ் இட். தட்ஸ் ஆல் சார். தேங்க்யூ. என்னம்மா ஒரு பதில் இது போதும் அவர் சொல்லட்டும். அதுக்கு முன்னாடி இந்த நான் லிவிங் திங் பற்றி பேசியிருந்தீங்க, இந்த லக்ஷ்மி. அது நான் முன்னாடி ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன், இந்த இந்த யூனிவர்ஸில் எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். அது எங்கே யாருக்கு எதுக்காக அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். இது அப்படி தான் லக்ஷ்மி. என்னோடய ஷார்ட் ஃபிலிமில் ஒரு ஸ்பூன் ஃபோர்க்கு வச்சு நான் ஒரு படம் ஷார்ட் பண்ணியிருந்தேன். அது பண்ணியாரம் பட்டில் கார் அப்படியே இருக்கும். காஸ்டவேல வில்சன் பால், அவனுக்கு ஒரு உயிர் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் ஒரு ஒரு ஃப்ராங்க் வீடியோ பார்த்தேன். யாரோ பாட்டு கேட்டிருப்பாங்க, தெரியாமல் அவங்களோட போய் இயற்கை அந்த டப்புன்னு கட் பண்ணிவிட்டு புதுசாக கொடுத்துட்டு இருந்தேன். டப்புன்னு அது மாதிரி ஒரு லேடி பாட்டு கேட்டிருக்காங்க, டப்புன்னு கட் பண்ணிட்டாங்க, அந்த ஒயர் கட் பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டு புதுசாக கூட தூக்கி அடித்தாங்க. என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்ததுரா, இறந்து ஒரு மாதம் ஆச்சு, நான் அவங்க நினைப்ப வச்சுட்டு கட் பண்ணிட்டேன்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க. அது அவங்களுக்கு உயிர், அப்படி தான் நான் பார்த்துக்கிறேன். ஓகே, ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, என்ன அது சிங்கப்பூர் நட்டி கொஸ்டின் என்ன? ஓகே ஓகே, இல்லை வெற்றிமாறன் சார் நிறைய தடவை சொல்லியிருக்கார், பாலு மந்த்ரா சார் சொன்னதாகவும் வெற்றிமாறு சொல்லியிருக்கார். ஒரு படத்துக்கான தேவையை அதையும் எடுத்துக்கும், நாம் அதை செட் பண்ணுற ஒரு டூல் தான் அப்படின்னு. ஸோ அது மாதிரி தான் எல்லாம் ஃபிட்டின் ஆகிட்டாங்கல்ல.
ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு தெளிவான விளக்கம் எனக்கு சொல்ல தெரியல. ஒரு வகையில் அது ஒரு பாராட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு கேரக்டர் ஒரு ஆக்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஆக்டர் யாரும் ஞாபகத்துக்கு வரலைன்னா அந்த ஆக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். தட்ஸ் ஆல். அது எல்லோரையும் நாங்கள் கமிட் பண்ணும்போது என்ன நான்னா அவர் நானும் என்ன முதல் பண்ணி இப்போ விஜய் சேதுபதி ஒருத்தன் சொதப்பிருந்தானா வேறு யாராக போட்டுக்கலான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அதனால் அந்த ஆக்டரோட அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் த கேரக்டர் அபவுட் த சீன் அது உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆக்டர் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு யாரும் ஞாபகத்துக்கு வரலனா தே ஆர் கிரேட் ஆக்டர்ஸ். ஸோ லக்ஷ்மிக்கு அப்புறம் வேறு யாரும் ஞாபகத்துக்கு வரலாம். ஏன்னா என்னால் அந்த கதை கேட்கும்போது குப்பை தொட்டி வச்சு எப்படி நான் மூவ் பண்ணுறது, நான் வந்து அந்த ஸ்டோரியில் அங்கே நின்றுட்டேன். நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் குப்பை தொட்டியை காணணும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அந்த குப்பை தொட்டி வந்து குழந்தைய காப்பாற்றி சொல்கிறது வந்து நான் நம்பலை. இதை எப்படி இது எப்படா இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு கேட்டேன். எடுத்து சொன்னால் அண்ணன் அதை கிராஸ் பண்ணிவிடுங்க, கதைப்படி ஒரு குப்பை தொட்டி வேணும், அது இரும்பில் இருக்கணும், அந்த ஐடியா ஒரு பின்னாடி பார்த்துலாம் சொல்லிட்டு அப்புறம் அந்த குப்பை தொட்டி பார்க்கறதுக்கு சாமி மாதிரி இருக்கணும், ஒரு குழந்தை உயிரை காப்பாற்றி அப்போ அதை பார்க்க எவ்வளோ இருக்கணும் அதை யோசித்து அதை உருவாக்குறது. அது வெறும் பட்டை அடித்தா மட்டும் குப்பை தொட்டி கடவுள் ஆகிடாதுல்ல, அப்புறம் அதுக்கு ஒரு இதெல்லாம் என்ன சொல்ல மீனிங் மாதிரி அடிச்சது, இதெல்லாம் சேர்ந்து அது ஒரு பார்க்கும்போது உயிருள்ள பொருள் மாதிரி மாறுது. அதை கிரியேட் பண்ணது வேணால் ஒரு ஒரு 10% இல்லை 20% எடுக்கலாம், அப்புறம் அதுக்கு பின்னாடி சொன்ன ஸ்டோரி ஒரு 50% எடுக்கலாம், அப்புறம் நீங்கள் அதை நம்பினது அது 100% மாறி இருக்கலாம். ஸோ அதனால் அது ஒரு ஸ்டேஜில் அது கிராஸ் ஆகிருக்கும். எல்லாம் சும்மா நீங்கள் சொல்கிறீங்க. ஏண்டா இன்னும் இந்த க்வெஸ்சன் கேட்கலையேன்னு பார்க்குறேன். ஓல்டு பாய் பற்றி கேட்குறாங்க. கொரியனில் மட்டும் பாஸ் தமிழ் அனுராக் கஷ்யப் புத்தகம் த கேர்ள் எல்லோ போட்டிருக்கு, இன்சென்டிஸ் இருக்குது, க்ரீக் மித்தாலஜி ஸ்டோரி ஒடிப்பஸ் இருக்குது, கிங் டூக்கு எடுத்திருக்காரு, இங்கே இரட்டாக வந்திருக்கு, சரியா? ஓல்டு பாய் மட்டும் ஒரு. ஸோ நான் அந்த மாதிரி இந்த கதை நான் ரொம்ப செட்டாகி கொஞ்சம் வாஷன் எழுதும் போது தெரியும் இந்த ஓல்டு பாயோட இது பற்றி சொல்லுவாங்க நான் ஓல்டு பாய் இன்ஃப்ளூயன்ஸ், பட் அது வந்து அமைஞ்சது அது இந்த இந்த இது ஒரு ரைஸ் பண்ணவங்க முன்னாடியே தெரியும். பிளான் பண்ணியெல்லாம் பண்ணல, நான் அங்கேருந்து இன்ஃப்ளூயன்ஸாக ஆகலை. எழுதும்போது ஒரு ஆர்டர் வரும்போது மைண்ட் ஓகே இது இதோட சாராம்சம் இருக்குது. ஸோ இதெல்லாம் சொல்லுவாங்க, அது மட்டும் சொல்ல முடியாது, நிறைய இன்னும் சொல்லுவாங்க நினச்சிட்டு இருந்தேன், அது மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லணும் எனக்கு தெரியல. நன்றி ரொம்ப சந்தோஷம். தேங்க் யூ. கேரளாலயும் மகாராஜா பெரிய ஹிட் ஆகுது, தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, ரியலி டாப் ஆஃப் தி டவுன், மவுத் பப்ளிசிட்டி அப்படி போகுது சார், எல்லா இடத்துலயும் போகுது பாஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, ஓவர்சீஸ் எல்லா இடத்துலயும் செமையா இருக்கு பாஸ், சந்தோஷமா இருக்கு. நீங்க நினைச்சீங்களா சார் பாஸ் எப்படி சார் நீங்க இந்த ஸ்டோரியை கன்வின்ஸ் பண்ணீங்க? இந்த ஸ்டோரி மகாராஜா ஸ்டோரி விஜய் சார் எப்படி சார் கன்வின்ஸ் பண்ணீங்க? சார் இப்போ ஒன் லைன் சொல்ல முடியுமா? அந்த கன்வின்ஸ் பண்ற அந்த ஒன் லைன் சீன் வேணுமா? அப்படி இல்லை சார், நான் அவர்கிட்ட நிறைய பண்ணிகிட்டே இருந்தேன். நான் லாஸ்ட் வெர்ஷன் சார் தான் சொல்லிப்பா ஷூட் போகலாம், டைம் ஆச்சு, இது எனக்கு டைம் கொடுத்தா இன்னும் ஏதாவது இன்னும் மாற்றி எழுதிட்டே இருப்பேன் சொல்லி இதை நீ சொன்னால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆர்டராக சொல்லிட்டு வந்தேன். ஷூட் போகிறதுக்கு ஒன் வீக் முன்னாடி மபி ரீரைட் பண்ணோம் உட்காந்து ரெண்டு பேரும் சேர்ந்து, சில விஷயங்கள் மாற்றணும், சில விஷயங்கள் இது சாருக்காக நம்ம சார் பண்ணால் நல்லாயிருக்குன்றதுக்காக நம்ம ஒன்று பண்ணோம் இல்லையா, அது உட்காந்து சில ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஷூட் போகிறது ஒன் வீக் முன்னாடி தொடர்ந்து உட்காந்து ஒர்க் பண்ணி கரெக்டாக ஷூட் அது எல்லாருக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரெண்டு பேரும் நான் ஒர்க் பண்ணிக்கிறேன். இல்லை இப்போ நான் அப்படி மீன் பண்ணலதா, ஒரு கதையை ஜென்ரலாக எழுப்போ சில சமயம் கதை எழுதும்போது ஒரு ஹீரோக்கு எழுதுவாங்க. இப்போ மோகன்லால் சார் இருக்குது, அம்புடி சார் இருக்குது, ரஜினி சார் இருக்குது, கமல் சார் இருக்குது, இப்படி ஒரு ஆக்டருக்கு எழுதும்போது நம்ம அவருடைய இயக்கினி நிறைய படங்கள் பண்ணியிருப்பாங்க, நமக்கு அதை சீன் எழுதும்போது அதை பேஸ் பண்ணி வந்துடும். ஓகே ஜென்ரலாக ஒரு ஆக்டர் இல்லை ஒரு கதை எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆக்டரை பார்க்கலாம், அந்த ஆக்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த கதை சின்ன சின்ன கரெக்ஷன்ஸு டைமிங்ஸ் ஏதாவது ஒன்று மாற்ற வேண்டியிருக்கும், இல்லாட்டி ஆக்டர் மொத்தமாக அந்த கதைக்காக மாற்ற வேண்டியது, இல்லை ஏதாவது ஒன்று ரெண்டுமே நடக்கும் ஒரு படத்தில் ஜென்ரலாக நடக்கும் தான். ஸோ தட்ஸ் அ பிஸ்னஸ் சீக்ரெட். டிபெண்ட்ஸ் சார்
இல்லை இல்லை லெஸ் ஜென்டலாக என் வாழ்க்கையில் அது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வே ஆஃப் அப்ரோச் இருக்குது சார். ஒவ்வொருத்தரையும் நம்மளும் ஒரு ஒரு வே ஆஃப் அப்ரோச்சில் இருக்குது. இப்போ உங்கள் லைஃப்பில் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஹவு மெனி ஃப்ரெண்ட்ஸ் யூ ஹேவ் இன் யுவர் லைஃப்? உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க? சும்மா சொல்லுங்கள். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4, 5, 6, 7 ஓ 6, 7 பீப்புள், ஒரு 7 பேர் பழஞ்சோங்க சார். ஆனால் அந்த 7 பேரும் ஒரே கேரக்டர் இல்லைல்ல. 7 பேர்ட்டுக்கு ஒரு விஷயத்தை பேசும்போது நீங்கள் வேறு வேறு ஆளாக தானே பேசுவீங்க. அதில் யாரோ ஒருத்தர் க்ளோஸாக இருப்பாங்க, ஒருத்தர் தள்ளி நிற்பாங்க, இப்படின்னு வேறு வேறு நபர்களாக இருப்பாங்க இல்லையா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தானே அவங்க எல்லாம், ரொம்ப வருஷமாக பழக்கம் தானே. ஆனால் 7 பேர் வேறு வேறு தானே. அப்போ எவ்வளோ பேர்ட்ட கதை கேட்குறோம், அவங்க எவ்வளோ பேர் வேறு வேறாக இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரே ஃபார்முலா ஃபாலோ பண்ண முடியாது சார். சம்டைம்ஸ் எனர்ஜி, சம் பீப்புள் த வே தி பிஹேவ், சம்திங் சம்திங் அந்த மாதிரி இருக்கும். சம் பீப்புள் அவங்க கதையை ஒரு நிமிஷத்தை சொல்லிடலாம். சம் பீப்புளுக்கு 5 அரை மணி நேரம் ஆகும், சில பேருக்கு 5 மினிட்ஸ் ஆகும், சில பேர் 2.5 ஹவர்ஸ் ஆகும், சில பேர்லாம் 5 ஹவர்ஸ்லாம் சொல்லுவாங்க. நான் வெற்றிமாறன் சார் ஃபஸ்ட்டு வடசனில் நடிக்கிறது சார். நான் வெற்றிமாறன் சார் நான் பார்க்கும்போது அவர் வந்து எனக்கு வந்து கதை சொல்கிறேன் போச்சு, வடசனை கதை சொல்கிறேன் அந்த ஃபஸ்ட்டு அமீர் சார் ரோல் நான் பண்ணுறேன் இருந்தது, வடசனையில் ராஜன் கேரக்டர் நான் பண்ணுறேன் இருந்தது. அப்போ போனேன் சார். வெற்றி சார் வந்து ரொம்ப நேரமாக ஒரு பேப்பர் தேடுறாரு சார், இது ஒரு ஃப்ளோ சார்ட் தேடுறேன் சார். சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், எனக்கு புரியும்னு. இல்லை இல்லை சார், எதுவும் நான் ஒரு மிஷினும் தேடுறாரு. ஒரு தேடி ஒரு 10 மினிட்ஸில் ஒரு பேப்பர் எடுத்தால் தான் ஃப்ளோ சார்ட்டு. அந்த ஃப்ளோ சார்ட்டை வச்சு ஒரு 5 to 6 hours சொல்ல வேண்டிய ஒரு ஸ்டோரியை 15 மினிட்ஸில் சொன்னார். அது 15 மினிட்ஸில் ஸ்டோரி புரிஞ்சிச்சு எனக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வே ஆஃப் டெய்லிங் இருக்குது. எல்லோரும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது, நம்மளும் எல்லோரையும் ஒரே மாதிரி ரிசீவ் பண்ண முடியாது. அட் பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும். புரிஞ்சுதா சார்? இப்போ ஒரு இப்போ இவர் என் ஃப்ரெண்டு, அவர் என் ப்ரொடியூசர். அவர் என்ன சொல்கிறாரு சார், நான் ஒரு கதை கேட்டேன் ரொம்ப ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது, ஒரு 1 hour கேட்டால் சரியாயிடும் சார் அப்படின்னு சொல்கிறார் சார். வந்த உடனே அவர்கிட்ட வந்து ஐடியாவாக ஒரு என்ன 1 hour ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ஐடியாவாக ஒரு 5 மினிட்ஸ் எப்படி போகுதுன்னு சொல்லிவிடுங்க, தென் கதையை அப்படியே கேட்பாங்க. சில சமயம் அப்படி தோணும். சில டைரக்டர்ஸ் விரும்புவாங்க சார் நான் ஸ்லோவாக போகிறேன், நீங்கள் அப்படியே கேளுங்க ப்ளீஸ் ரெடி, என் ஸ்டோரி ஸ்பாயிலர்னு எடுப்பாங்க. அப்போ நமக்கு டைம் இருந்தால் உட்காந்து கேட்போம். இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் வேறு வேறு ஃபார்மில் இருக்கும். ஆ வேறு ஒன்றும் இல்லை. கைதி நான் நடிக்கலை. கைதி ஒன்றும் இல்லை, நான் இல்லை, நான் செத்துட்டேன். ஸோ மேபி லோகேஷ் ஏதாவது ஃபேண்டசியில் வந்து எழுதுனா உண்டு. ஃபேண்டசியில் தான் சந்தனம் வர முடியும்னு நினைக்கிறேன். சந்தானம் இல்லை, அது சந்தனம் சந்தனம். ஐ டோன்ட் நோ, பட் ஐ வில் நாட் டூ எனி மோர் வில்லன்ஸ், ஐ ஸ்டாப் டூயிங் இட். ஆ மனசிலாம் சார் சொல்லுங்க சார், நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை சார். மலையாளத்தில் நீங்கள் பேசலாம், தமிழ் நான் பேசலாம், அதில் காலங்காலமாக இருக்கிற ஒரு பாக்கியம் நம்ம ரெண்டு பேருக்கும் உண்டு சார். அதனால் வந்து சார் ஃபஸ்ட் ஒன்று ஸ்டேட்மெண்ட் இல்லை சார், பைசா இவரை பார்த்து சொல்லுங்கள் சார், நான் வில்லனை ரொம்ப சூஸியாக பண்ணேன் சார் நான். ஓகே, அப்புறம் நான் நிறைய ஹீரோக்கள் படம் பண்ணுறதுனால நான் வில்லன் ஆகும்போது அவர்ஷன் ஆகக்கூடாதுன்னு நினச்சேன் சார். ஸோ வில்லனாக இருக்கும்போது கூட ஏன்னா சில சமயம் எனக்கு கேள்வி வரும், ஏன் வில்லன் எல்லா படத்துலேயும் கோபமாகவே இருக்கிறாங்க, அவன் லைஃப் என்ஜாய் பண்ணவே மாட்டானா, அவன் லைஃப்பில் ஜோக் இருக்காதா, காமெடி இருக்காதா, எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குது, அவனுக்கு டைமிங் சேஞ்ச் இருக்காதா அப்படின்னு எனக்கு இருக்குது. அதனால் நான் அதை என்டர்டெயின் பண்ணவும் ட்ரை பண்ணேன். அதனால தான் நான் நீங்கள் பவானி பார்க்கும்போது சரி, பேட்டையாக இருந்தாலும் சரி, சந்தனமாக இருந்தாலும் சரி, ஐ ட்ரை டு என்டர்டெயின், அதில் ஜவானாக இருந்தாலும் சரி என்டர்டெயின் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா என்னை பார்த்து அவர்ஷன் ஆகிடக்கூடாது,
ஆனால் என்னை வச்சு ஹீரோ பண்ணுற ப்ரொடியூசரோட ஃபிலிம்ஸ் வந்து பாதிப்போம். ஸோ அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண. அப்புறம் ரெண்டாவது வந்து சார், ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு லைஃபு. கொஞ்சம் நம்மளால் எதாவது முடியினா நம்மளை நம்மளே என்கேஜ் பண்ணிக்கிறதுக்கு எதாவது ஒன்று ட்ரை பண்ணுறதா சார் அது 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 என்ன ஃபார்மில் சொல்கிறது எனக்கு தெரியல. ஆனால் பட் ஆனால் அது ஒரு இப்போ நான் பயந்துக்கிட்டே எப்படி சார் இருக்கிறது லைஃப் போயிட போகுது விட்டால் அவ்வளோதான் அப்படின்னு பயந்துகிட்டே வாழ்கிறதான் இருக்குது. அதை விட வாழ்ந்தான் அப்படின்னு இருக்கிறது பட்டு ஓகே ஒருத்தன் வந்தான் ஓகே அவன் இப்படியானா இந்த மரத்துக்கு தவனா அந்த பள்ளத்தில் குதித்தான் அந்த மேட்டில் ஓடலான்னு ஏதோ ஒன்று சொல்கிறான் இல்லை அது அது மாதிரி வாழ்ந்தேன்னு ஒரு அட்லீஸ்ட் ஐ ட்ரை டு மேக் மை செல்ஃப் ஹாப்பி. தட்ஸ் வாஸ் பெரிய ரீசன் ஒன்றுமே இல்லை சார். ஐ அம் ஜஸ்ட் சர்ச்சிங் ஃபார் இட். ஐ ஜஸ்ட் விஷ் ஃபார் இட். நான் அதை செய்யணும்னு ஆசைப்பட்டேன் அதை செய்யுங்க. செய்யும்போது சின்ன வயசுலேருந்து வில்லனாக பார்க்குறோமே ஏன் கோபமாகவே சுற்றுறானுங்க அப்படியே இருக்குது. அதனால் அதை எனக்கு இன்னும் வந்து என் படங்களில் வந்து வில்லனுக்கு இன்னும் லவ் சாங்லாம் வச்சா நல்லா இருந்திருக்குமே கூட யோசிச்சிருக்கேன் நான். பேரில் அவர் ஒரு பக்கம் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு, நான் ஒரு பக்கம் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். இதில் என்ன இருக்குது ரெண்டு பேர் வில்லனுங்கிறது என்ன சார்? நான் ஒரு விஷயத்தை நம்புகிறேன் அதை நான் சொல்ல வில்லன். ஐம் நாட் சேயிங் லிட்ரலி பேட். சந்தன மாதிரி ஒரு ஆளையோ பவானி மாதிரி ஒரு ஆளையோ நான் சொல்லலை. எல்லாம் நான் ஒரு கருத்தை நம்புகிறேன், நீங்கள் அது ஒரு கருத்தை பிடிக்கல. ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஆர்குமெண்ட்டில் ஏதோ சண்டையில் நீங்கள் எனக்கு வில்லனாகவும் நான் வில்லனாக மாறி போயிடுறேன். அந்த மாதிரி கதைகளும் வரலான்னு சில சமயம் தோணும் எனக்கு. ஓகே எதுக்கு அத்தனை சீரியஸ் எடுத்து சார் இன்னும் ஒரு ரெண்டு கேட்பா சார் கேளுங்க சார். ஏன்னா நான் வந்து கேரளாவில் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தேனால எனக்கு ஜாப் வந்தது இதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் படம் சக்ஸஸ்க்காக வர. எஸ் ஒரு விஷயம் புதுசாக கேட்டுட்டு சார். You have done different kind of roles. Villain item, cat roles, angane. But when it comes to this film, idu evlo special ena and idile enna paraya no problem sir, konjam kalichu solunga. நீங்க மலையாளத்துல ஃப்ரீயா சொல்லுங்க சார் புரிஞ்சுக்கோங்க சார். இல்ல பிரதீஷ் ஏதோ பண்ணிட்டு பேடிச்சு வந்தாரு. This film will be a milestone in your entire film career. And do you really wanted this film as your 50th film? And moreover, adutha oru 50th film eppadi patta film cheyanam nanu ungaloda aagraham. Enikku aagraham oru vaal undu sir. சார் இப்போது நான் சொல்கிற பதில் நாட் அஸ் வட் யூ. நான் நிறைய மைல் ஸ்டோன் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கிறேன் நான் நம்புகிறேன். கடைசி விவசாயி இஸ் ஒன் ஆஃப் த கிரேட் சார். சூப்பர் டீலர்ஸ் ஒன் ஆஃப் த கிரேட். சீதக்காரி இஸ் ஒன் ஆஃப் த கிரேட். இந்த மாதிரி மைல் ஸ்டோன் ஃபிலிம்ஸ் நான் நம்புகிறேன் சார். 96 நான் நம்புகிறேன் சார். விக்ரமே தான் நான் நம்புகிறேன் சார். ஸோ இந்த மாதிரி நான் எனக்கு இதுக்கு நான் நிறைய சூது போம்பு இருக்குது சார். இந்த மாதிரி நிறைய இருக்குது சார். அதாவது அதாவது கைங்க சார். சம்டைம்ஸ் சில படங்கள் வந்து பெருசாக மக்களால் கொண்டாடப்பட்டு பெரிய வரவேற்பு வருது. மகாராஜுக்கு அப்படி நடத்துல பெரிய சந்தோஷம். மகாராஜு ஒர்க் ஃபார் இட். இந்த படத்தை ஒருத்தர் கஷ்டப்பட்டு எழுதியிருக்காரு, அவர் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு, ரொம்ப ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்காரு. திஸ் ஃபில்ம் இஸ் ஒர்த் ஃபார் இட். ஆனால் இந்த படம் இந்த பிளானில் இல்லை சார். இந்த சக்ஸஸும் எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இல்லை சார். வி டிட் எக்ஸ்பெக்ட் திஸ் மச் ஆஃப் சக்ஸஸ். நிச்சயமாக கிடையாது. எனக்கு இந்த மாதிரி பேசுறது ரொம்ப கூச்சமாக இருக்கும் சார். எப்படி பேசுறதுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார். ஃபஸ்ட் டைமாக இதுக்கு நான் மென்டலாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஒன்று இந்த படத்து மேலே நித்தில் வச்சுருந்த பெரிய பெரிய எக்ஸ்பெக்டேஷனு, என் ப்ரொடியூசர் வச்சுருந்த பெரிய எக்ஸ்பெக்டேஷனு. ஸோ நான் ஜென்ரலாக ஒரு 4 இன்டர்வியூ கொடுத்துட்டு அதுக்கு மேலே இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு ரிப்பீட்டேஷன் ஆஃப் சேம் க்வெஸ்சன்ஸ் அதுக்கு பதில் சொல்லிகிட்டே இருக்குமா? ஒவ்வொரு பதிலுக்கு ஒரு ஒரு கேள்விக்கும் வேறு வேறு பதிலை தேடிக்கிட்டே இருக்கும். சேம் க்வெஸ்சன்ஸாக இருக்கும். பட் ஆடியன்ஸுக்கு போர் அடிக்கணும், வேறு பதில் தேட ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மோசமாக ஃபெயிலியர் ஆகிடும். அது சேம் பதில் வந்துடும் பல சமயம். அதனால் மோஸ்ட்லி ஒரு 4-5 இன்டர்வியூஸ் மேலே போதும் அப்படின்னு நினச்சிப்பேன். பட் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் நித்திலன் அண்ட் சுதன் சார் நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இந்த படத்தை ப்ரொமோட் பண்ண ட்ரை பண்ணேன். ஏன்னா எனக்கு இவங்க மேலே பெரிய நம்பிக்கை இருந்தது. இது நடந்துருச்சு, எங்களுக்கும் எதிர்பார்க்கல. நீங்கள் படம் வந்து 6 நாளா சார், 8 நாளா சார்,
சிக்ஸ் டேஸில் 50 crores தாண்டி போகுதுங்கிறது எக்ஸ்பெக்ட். நான் இந்த நேரத்துக்கு இந்த மக்களுக்கு இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எவ்ரிபடி ஏன்னா எனக்கு பயம் இருந்தது சார், எலெக்ஷன் ரிசல்ட் வேறு வந்துச்சா. ஸோ நாடு பெரும் கொண்டாடத்தில் இருக்க போதா, என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பக்கத்தில் வேறு வருது தாங்குமா அப்படின்லாம் இருந்தது. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து இப்படி ஓடுனதுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம் சார். ஓகே சார், அப்புறம் எல்லா படமும் இப்படி ஓடணும் எல்லா நடனம் ஆசை சார். ഏറ്റവും കൂടുതൽ ഇഷ്ടമായത് അതിന്റെ ക്ലൈമാക്സിലെ ഡയലോഗ്സിന്റെ റൈറ്റിംഗ് ആണ്. നിങ്ങൾ എത്രമാത്രം നിങ്ങൾ സൂക്ഷിച്ചിട്ടുണ്ടോ എന്ന് എനിക്കറിയില്ല. ആസ് എ വുമൺ വാട്ട് ഐ ലൈക്ക് ടു സീ ഈസ് അതിന്റെ എങ്കിൽ എത്ര പേര് ഇവിടെ പടം കണ്ടു എന്ന് എനിക്കറിയില്ല. പക്ഷെ അതിന്റെ ലാസ്റ്റിൽ പറയുന്ന ഒരു വേഴ്സ് ബേസിക്കലി നമ്മുടെ ലൈഫിൽ എത്രയോ ഇതുപോലെ ഇൻസിഡൻസ് സംഭവിച്ചിട്ടുണ്ട്. വെയർ ദർ ഇസ് എ പ്രേ ആൻഡ് ദർ ഇസ് എ പ്രെഡിറ്റർ. പക്ഷെ ഹൗ ഓഫൻ ഡസ് ദി പ്രേ ആക്ച്വലി ഗെറ്റ് ടു സീ ദ ഫേസ് ഓഫ് ദ പ്രെഡിറ്റർ ആൻഡ് നാല് വാക്ക് അങ്ങോട്ടേക്ക് പറയാനുള്ള ഒരു അവസരം എത്ര പേർക്ക് കിട്ടിയിട്ടുണ്ടോ? റൈറ്റ്. സോ ഓൾസോ ദ വേ ഇൻ വിച്ച് ഷീ സെസ് ഇറ്റ്, റൈറ്റ്. ഞാൻ നിങ്ങൾ എനിക്ക് ദാനം ചെയ്തല്ലേ ലൈഫ്, ഞാനാണ് നിങ്ങൾക്ക് വേണ്ടിയിട്ട് ഇങ്ങനെ പിച്ചിപ്പൊടുവ അത് മാതിരി പേസ്റ്റല്ലേ. അത് ரொம்ப பவர்ஃபுல்லாக தோணிச்சு. ஸோ தெர் ஆர் ஜஸ்ட் டூ மெனி ரீசன்ஸ் ஃபார் மீ டு ஹாவ் ஃபாலோ இன் லவ் வித் தி ஸ்கிரிப்ட் இன் இட்செல்ஃப். இல்லை, பட்சே இதில் கிளைமாக்ஸ் எங்கேயான எழுதி வரா போகுதுன்னு சத்தியம் பரானே, கிளைமாக்ஸ் ஷூட் ചെയ്യുന്ന സമയം വരെ ആർക്കും അറിയില്ലായിരുന്നു. ഇതാണ് സത്യം. ഇറ്റ് വാസ് നോട്ട് റിട്ടൺ, ഇറ്റ് വാസ് റിട്ടൺ ഓൺ ദി സ്പോട്ട്. സോ അങ്ങനെ ഒരു അത് അത് ആ ഒരു കൾബിനേഷനിലേക്ക് ഈ പടം വരാൻ തീർച്ചയായിട്ടും അതിൻ്റെ ഒരു യുനോ വലിയൊരു ടൂൾ ഇദ്ദേഹത്തിൻ്റെ കയ്യിൽ തന്നെയാണല്ലോ, നിതലിൻ്റെ കയ്യിൽ തന്നെയാണുള്ളത്. ആൻഡ് ഈസ് എ ബ്രില്യൻ്റ് റൈറ്റർ. ഹീ ദ വേ ഹി ഇമാജിൻസ് തിങ്സ് ഓൾസോ, റൈറ്റ്, ടു കം ടു ദാറ്റ് കൺക്ലൂഷൻ. സോ ഐ ഫെൽ ദാറ്റ് വാസ് ദ മോസ്റ്റ് വൺ ഓഫ് ദ മോസ്റ്റ് പവർഫുൾ മൂമെൻറ്റ്സ് ഫോർ മീ ഇൻ ദ ഫിലിം. ആൻഡ് ഈവൻ എ കെ ചെയ്തിരിക്കുന്ന റോൾ, അനുരാഗ് കശ്യപ് സാർ ചെയ്തിരിക്കുന്ന റോൾ, ഇൻ ദി എൻഡ് യു ഡോണ്ട് ഈവൻ നോ വെദർ ടു ആക്ച്വലി ഹേറ്റ് ഹിം, റൈറ്റ്. യു കൈൻഡ് ഓഫ് ഫാൾ ഇൻ ലവ് വിത്ത് ദാറ്റ് ക്യാരക്ടർ ആസ് വെൽ. സോ it's not very often that you come across a story that is so powerful. So for more reasons than one, I'm just too honored to be a part of this film. adano ningala chodyam enna ikarilla pakshe from a woman's perspective, from a girl's perspective, I have to, there are women here but nobody asks a woman any relevant questions, which is really really sad. But thanks for the question regardless. But I feel this is a very very nammal padathina pala karyangalum njangal address cheyunnundu pakshe aa kutti parayna naal lines satyam parayanengil oru promotionum ഒരു സക്സസ് മീറ്റിൽ ഞങ്ങൾ അത് അഡ്രസ് ചെയ്തിട്ടില്ല. ആ കുട്ടി ആ അയാളുടെ നേരത്ത് നോക്കിയിട്ട് പറയുന്ന ആ നാലഞ്ച് വാർത്തകൾ ഭയങ്കര പവർഫുൾ ആണ്. ആൻഡ് നോ ഗേൾ ചൈൽഡ് ഐ തിങ്ക് ഹാസ് ഗോട്ടൻ ദാറ്റ് ഓപ്പർച്യൂണിറ്റി ടു ആക്ച്വലി ലുക്ക് അറ്റ് ദി പ്രെഡിറ്റർ ആൻഡ് സേ ദീസ് വേർഡ്സ്. ഐ വിഷ് എവറി വുമൺ ഹാവ് ദാറ്റ് ഓപ്പർച്യൂണിറ്റി. Maybe 200%. ஆமாம் சார், அது ப்ராக்டிஸ் ஆகுது சார், ஒன்றும் இல்லை சார். ஒரு விஷயத்தை பண்ணி போய் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகல சார். அதை தாண்டி ரிஸ்க் எடுக்கும்போது ஏற்பட்ட அந்த ஊண்டு இருக்குல்ல சார், அதோட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் மிஸ்டேக்ஸை கொஞ்சம் சரி பண்ணிட்டு வரோம் சார். பட் தட் பிகம்ஸ் யுவர் கேரக்டர் சார். இப்போ நீங்கள் வந்ததுலேருந்து கேள்வி கேட்டே இருக்கீங்கல்ல, தச்சு ஒரு தச்சு ஒரு பெரிய கேரக்டர் ரைட். ஆனால் அதை ஒரு ஒரு கேள்வியும் நீங்கள் ரொம்ப அழகாக கேட்குறீங்க, ரியலி அப்ரிஷியேட்டிவ். உங்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் கேட்ட எந்த கேள்வியும் வந்து ஹர்ட் பண்ணல, டிஸ்டர்ப் பண்ணல, அண்ட் அதை ஆன்சர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஐ லைக் த வே யூ ஆஸ்க் க்வெஸ்சன்ஸ். ஓகே, ஸோ அது மாதிரி ஒருத்தரோட ப்ராக்டிஸ் இருக்குது லைஃப். நம்ம வந்து
சின்ன வயசுலேருந்து இருக்கும். நான் இது நம்புவேன் சார், சில சமயம் வந்து என்னோடய வாழ்க்கையில் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு நான் இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள் எங்கே தொடங்கிச்சுன்னு நான் அப்பப்போ அனலைஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி எல்லாமே சின்ன வயசில், இப்போ நாங்கள் ஸ்கிரிப்டில் இவங்க ஒரு வேலை பார்க்குறாங்களே, எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு பெரிய விஷயம் ஒரு சின்ன விஷயத்தை வந்து முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவாங்க, அப்படி தானடா? அந்த மாதிரி லைஃப்பில் வந்து பெரிய விஷயம் சின்ன விஷயமாக ரிஜிஸ்டர் ஆகிட்டே வருதுன்னு நான் நம்புகிறேன். அது ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒருத்தர் ரிஜிஸ்டர் ஆகிட்டே வருது. சம்டைம்ஸ் எனக்கு அந்த மாதிரி நிறையா விஷயம் என் லைஃப்பில் கனெக்ட் பண்ணிருக்கு சார், நான் நினச்சி பார்த்துக்கணும். ஸோ லைஃப்பில் லீட் சீன்ஸில் நிறையா இருக்குது, நான் நினச்சிட்டு தான் இருக்கேன். ஓகே இல்லை ஜவான்னால கிடையாது சார். நாங்கள் அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன வில்லனாக கேட்டாங்க சார். ஸோ அது வந்து அது எப்படி சொன்னால் சரியாக அவர் சொல்லலாம், பதிலாக சொல்லிட்டேன் நான். அது சில பேருக்கு அது புரியல, நான் எதுக்கு வில்லனாக பண்ணேன்னு புரியல. ஒரு சீசனில் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு என் அகைன் சின்ன சின்ன இதுக்கெலாம் இது அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கொஞ்சம் எமோஷ்னல் பிளாக்மெயிலாக இருந்தது, அதனால் வந்து பண்ணாங்க. டர்போ என்ன ஒத்துக்கிட்டேன் சொல்லுங்க, என்ன கேள்வி இது? ஆமாம் சார், மம்முக்கா எனக்கு பிடிக்க கூடாதா சார்? சார் எனக்கு அவர் பிடிச்சிருக்கு சார், ஆண்ட்ரோ செட்டுக்கு ஃபோன் பண்ண சார். என் டேரக்டர் நான் இந்து இங்கே தான் இருக்காங்க, 19 1 இயர் பண்ணோம், அவங்களை சேர்த்து விட்டு அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆண்ட்ரோ செட் வந்து எனக்கு இங்கே வந்து என்னை நல்லா பார்த்துட்டாரு, எனக்கு சாப்பாடு போட்டார், சூப்பராக பார்த்துட்டாரு. அவர் ஒரு நாள் ஃபோன் பண்ணி மம்முக்கா பேசணும்னு சொன்னார் சார். மம்முக்காட்டு நான் பேசினேன், விஜய் எனக்காக இந்த மாதிரி வாய்ஸ் விட்டுருக்கு. ஓகே சார். ஸோ நான் பேசினேன் அவ்வளோதான். அங்கே டைரக்டர் வந்தார், இட்ஸ் ரெஸ்பெக்ட் யூ வாட் இஸ் தேர் ரிலேட்டட். இல்லை எல்லோருடைய ஃபேன் ஒன்றாங்க சார். நல்ல சார், எப்பயுமே சார் நான் இதை நம்பர் வச்சுக்கோங்க சார், எனக்கு அவரே ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி சினிமாவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க சார், நேற்று சினிமா யாரெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் எங்கெங்கேயோ பார்த்து கற்றுக்கிட்டு சார். நான் இந்த எங்கே ஒரு இன்டர்வியூவில் சொல்லுங்கள் சார், காத்தவள் 2 ஷூட்டுக்கு அதிரப்பள்ளி போயிருந்தபோது மம்முட்டி சார் இருக்காருன்னு சொன்னாங்க அந்த ரிசார்ட்டில், அம் அபவுட் லீவ். ஸோ நான் கேட்டேன், சாரை வந்து பார்க்கலாமா கேட்டேன், பிகாஸ் ஐ டேக் ஒரு ஃபோட்டோ. அப்படி என்னென்னா அது 1 வீக் முன்னாடி தான் மம்முட்டி சார் பண்ண மறுமலர்ச்சின்னு தமிழில் ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்தை நான் பார்த்தேன், அந்த படத்தை ஸ்கிரிப்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருமே ஹீரோ தான் அந்த படத்தில், ரஞ்சித் சாரும் சரி மம்முட்டி சாரும் சரி, ரெண்டு பேருமே ஹீரோ தான். அதை சும்மா வந்து என் குழந்தைகள் போட்டு காமிச்சு இந்த 10 ஸ்கிரிப்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் 1 வீக்லேயே நான் அவரை பார்த்தேன் நான், அது எனக்கு பெரிய சர்ப்ரைஸ். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு நாள் கேட்டாரு, இந்த மாதிரி சொன்னாங்க, சந்தோஷம். எனக்கு அவர்கிட்ட மெசேஜ் வந்தது, என் ஒய்ஃப்லாம் காமிச்சேன், மம்முடி சார் மெசேஜ் பண்ணியிருக்காரு காமிச்சேன், தேங்க்யூ விஜய்னு ஒரு மெசேஜ் பண்ணார். அதுவும் எனக்கு ரொம்ப நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், கிரேட் பர்சனாலிட்டிஸ், நான் அட்மைட் பண்ணியிருக்கேன். அவங்க யாராக இருந்தாலும் அவங்க கூப்பிட்டாங்கன்னா, அவங்க பேசினாங்கன்னா, நான் என்னால் முடியும்னா அது அது எனக்கு சந்தோஷம், டு மேக் மீ ஹாப்பி. ஐ டிட் இட். ஓ, உங்களோட இன்டென்ஷன் இதுதாங்க. இன்னும் 1 ஹவரில் எங்கே இருப்பேன்னு எனக்கு தெரியாது சார். சார் நான் இதெல்லாம் கிடைக்கும் சார், மம்முட்டி சார் ஒரு படத்தில் என்ன மாதிரி பேசினார்ல, அந்த வேதா விக்ரம் வேதா வந்து நான் வந்து நான் அந்த ஃபுட்டேஜ் மட்டும் தான் சார் பார்த்தேன். அவ்வளோ பெரிய ஆக்டரு, நான் நேற்று வந்து பாய் சார், எந்த ஈகோ இல்லாமல் எடுத்து பண்ணும்போது நான்லாம் என்ன சார் இது? ஸோ இது எல்லாத்துக்கும் சில நீங்கள் ரைட்டு உங்களோட நான் நேற்று வந்துடுறேன், நான் வேறு லாங்குவேஜ் இருக்கேன். அவர் அதெல்லாம் யோசிக்கல, இதெல்லாம் பண்ணும்போது என்ன மக்கள் இன்னும் நேசிக்கிறாங்களே, என்னோடய ஏ மம்முட்டி சார் எடுத்து பண்ணுறாருன்னா ஏதோ ஒரு மரியாதை என் மேலே வருதில்ல, ஒரு பர்சனல் வருதில்ல, அதெல்லாம் யோசிக்காமல் ஒருத்தர் பண்ணுறாருல. ஸோ பீங் இன் சீன் ஆக்டிங், இதை கூட நான் லேர்ன் பண்ணேன்னு சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தானே. அடுத்து யாராவது வராங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் வளர்ந்தவங்க எந்த யுகமும் பார்க்காம வெரி குட்னு சொல்கிற மாதிரி தான் அது மாதிரி ஒரு பிஹேவியர் இருக்குது. ஸோ அந்த மனுஷன் கேட்கும்போது நான் அப்படி எனக்கு மோகன்லால் சார் ரொம்ப பிடிக்கும். ஓகே, மும்பையில் வந்து நான் தங்கிய ஹோட்டலில் அங்கே இருக்காருன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நான் பெர்மிஷன் போய் கேட்டு மோகன்லால் சார் ஆஃபீஸில் அவரோட ஆட்டோகிராஃப் வாங்கி ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கேன் ஆஃபீஸில். என் ஆஃபீஸில் நான் ஃப்ரேம் போட்டு வச்சுருக்க ஒரே கையெழுத்து அவங்க தான். என் விஷயம் நீ கண்டு இல்லை,
ப்ரூஃப் இருக்கு. எவ்ரி டைம் இப்படி கேக்குறீங்களா, உங்க நான் சிரிச்சு பேசுறேன், ரொம்ப வார்த்தையா ஜாகிரதையா பேசணும், ஈஸியா இருக்கணும், உங்களை கம்ஃபர்டபுளா இருக்கணும், பாக்குறவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய எப்படி யோசிச்சுமா இருந்தால் ஒரு முறை கேமரா முடியுமா இருக்கும், பயம் இருக்குது சார். ஒவ்வொரு முறை கேமரா கேள்வி கேட்குது, என்ன வச்சுருக்கேன்னு டேரக்டர் சீன் எழுத சொல்லும் போது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஒரு முறை கொஸ்டின் இருக்கு சார், ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். அதனால் வந்து எந்த ஒரு ஒர்க்கையும் வந்து போனால் செஞ்சிடலன்ற கான்ஃபிடன்ஸ் சுத்தமாக இருந்ததில்லை சார். இதில் என்ன சார் நான் வந்து வர்றது, ஸோ இட் இஸ் அந்த ஐ ரெஸ்பெக்ட் எவ்ரிபடி. ஏன்னா ஒருத்தரால் எதுவும் நடக்கலை சார், இங்கே எல்லாராலையும் சொல்கிறேன். நான் எனக்கு படம் பண்ணேன் சார், உங்கள் முகங்களில் இந்த சந்தோஷம் இல்லை, இந்த லவ் இல்லைன்னு வச்சுக்கோங்க சார், இந்த கேள்வி பதில் செஷனே செத்து வரும் சார். புரிதுங்களா, இட்ஸ் கிவ் அண்ட் டேக். எனக்கு ரொம்ப நாள் படி ஒருத்தர் வந்து என்னோடய விஜய் விஷ்ணுனான்னு சொல்லிட்டு, அவர் மலையாளி தான், ஹீஸ் லைக் மை மென்டர், மை ஃபாதர் ஃபிகர் மாதிரி. நான் அவரும் ஆரம்ப ட்ரை படம் பண்ணோம். அவர் தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னார், விஜய் நீ நல்லா பேசுகிற டயலாக் எழுதுனான்னு சொன்னார். ஸோ ஆரம்ப ட்ரை தான் ஃபஸ்ட் நான் டயலாகு அவரோட சேர்ந்து ஸ்க்ரீன் ப்ளே எழுதுனேன் சார். ஓகே, அப்போ அவர் எனக்கு ஒரு தடவை சொன்னார், இது மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளேயில் ஒரு ரியாக்ஷன்ஸ் எப்படி அப்படின்னு ஒன்று சொல்லி கொடுத்தார். அப்படின்னா ஒருத்தர் நடந்து வந்துட்ருக்கான், ஒரு ஊர் ஜனங்க வீட்டுக்குள்ளே கதவு முடிக்கிறாங்க, அப்பா அவன் யார், ஒருத்தர் நடந்து வந்துட்டுருக்கான், ஒருத்தங்க எல்லாம் அவன் கையெழுத்து கும்பிட்றாங்க, அப்பா அவன் யார், ஒருத்தர் நடந்து வந்துட்டுருக்கான், உடனே குழந்தைங்களாம் தூக்கிட்டு ஓடுறாங்க, அப்பா அவன் யார், இப்படி அவன் நானும் நடந்து வந்து மட்டும்தான் வந்துட்டுருக்கான். ஆனால் கொடுக்குற ரியாக்ஷன் தான் அவன் யாருன்னு ஒரு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி, நான் எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ரியாக்ஷனை தான் நாங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியுது. ஸோ அதனால் வி டிபெண்ட் ஆன் யூ. ஸோ அதனால் இதில் ஹம்பிள் சிம்பிள் அப்படி ஒன்றுமே இல்லை சார் இதில். ஓகே, தேங்க்ஸ் ஸோ மச். ஆன் வி ஆல்வேஸ் ஹாவ் அ கிரேட் கிராட்டிடியூட் டுவோர்ட்ஸ் ஆடியன்ஸ். அதோட எங்கேயோ எந்த ஊர்லேயும் இறங்கும்போது ஒரு ஒரு நடிகனையோ இல்லை ஒரு ஃபில்ம் மேக்கரையோ ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிருக்கலாம் சார், அவர் பல கோடிகள் அதிபதியாக இருக்கலாம் சார், ஒரு பெரிய பொலிட்டிஷியனாக இருக்கலாம் சார், பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கலாம் சார். ஆனால் ஒரு ஒரு ஆக்டரையோ ஒரு ஃபில்ம் மேக்கரையோ இல்லை சினிமா சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தரை பார்க்கும்போது உங்கள் மூஞ்சில் ஒரு சிரிப்பு வருது சார், அதை விட பெரிய கிஃப்ட் எங்களுக்கு கிடையாது சார், சத்தியமாக கிடையாது சார், அதை விட பெரிய கிஃப்ட் இல்லை. அதை லூஸ் பண்ணுறதுக்கு எந்த சமயத்துக்கும் எந்த ஆர்டிஸ்ட்டும் ரெடியாக இருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன் சார். தட்ஸ் கிஃப்ட் சார். கேளுங்க சார். ஐ டோன்ட் நோ சார். இருக்கா அப்படி? ஓ தெரியல, அப்படி இருக்கா? இல்லை இல்லை, ஏன்னா எடுத்தோடனே நான் தான் மகாராஜா சார், கேட்கல சார், கூட வச்சிருக்கேன், கேட்கல சார், கூட வச்சுருக்கேன் சொல்லிட்டேன் சார். அதை முடிக்கலன்னு நினைக்கிறேன் சார். நீங்கள் யோசிச்சுப்பா இந்த கதைக்கு என்ன சார் பார்த்து ஹூஸ், நான் தான் மகாராஜா அண்ட் ஹீஸ் த மகாராஜா பிகாஸ் ஹீஸ் இட் இதை ரசித்து கேட்ட நீங்கள் தான் மகாராஜா தான் சார். நான் கவலை தான் சார். எனக்கு வந்து சொசைட்டில இது ரொம்ப சீப்பா பாக்குறோமோ ரொம்ப லோவா இருக்கோ அத முன்னாடி வச்சு பெஸ்ட் பண்ணி காட்டணும் அப்படின்னு தான் ஐடியா. குப்பை தொட்டி ரொம்ப சீப்பா பாக்குறது. ஸோ அது அப்போ சொசைட்டியில் ஒரு ஒர்க் பண்ணுறாருன்னா அது சார்ந்து லோவாக பார்க்குறதுனால அப்படியா சரி ஓகே அப்பே மகாராஜா. ஸோ அந்த மாதிரி தான் திருட பேர் போலீஸு, இந்த ஐரணியாக இருக்கணும் அப்படின்றது தான் ஐடியா. குழந்தைவேல்னு ஒரு கேரக்டர், குழந்தை குழந்தை குழந்தைன்னு ஒரு போலீஸ் இருப்பார், அவருக்கு ஒரு ஸ்டோரி இருந்தது. அந்த மாதிரி குட்டி குட்டியாக சொல்லுது, பட் அந்த சிலது வந்து எடிட்டிங்லேயே டிராஃப்டில் கட் ஆகிடுச்சு, சிலது எடிட்டிங்கில் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இதுதான் பிளான் அது. அப்புறம் மகாராஜா டைட்டில் வந்து இதே வச்சிடலான்னு சார் தான் முடிவு பண்ணார், ப்ரொடியூசர் தான் முடிவு பண்ணார். அதாவது அடிச்சு
இந்த ஒன் வீக்ல பிஃபோர் ஷூட் போறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணணும் பேசுவோம்ல, அதெல்லாம் அந்த நிறைய விஷயம் பண்ணிருப்பாங்க. அது இல்லை சார், அது எல்லாரும் பண்ணுவாங்க சார். அது நான் முக்கியமாக அதை ஏன் சொல்கிறதுக்கான காரணம், சம்டைம் வந்து ஆக்டர் வந்து அப்படியே வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லுவோம். அது பப்ளிக் இருக்கு சொல்ல, சினிமா ட்ரை பண்ணுற பசங்க கிட்ட அது இருக்கு. என்னை வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க சார், ஆக்டர் வந்து ரொம்ப தாட் ப்ராசஸ் இருக்கணும்னு நான் வந்து வரவங்களுக்கு எப்படி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆக்டர் வந்து ஒரு சீன் அவருக்கு 14 வருஷம் இருக்குது, எனக்கு 1 வருஷம் தெரியும். அந்த 1 வருஷத்தில் என்ன எனக்கு கிடைக்குது, ஆனால் அவருக்கு 14 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்லையில சார். அப்போது எவ்வளோ சீக்கிரம் அந்த கதையை புரிஞ்சுக்கிறோம், எவ்வளோ சீக்கிரம் அதுக்குள்ளே போகிறோம் அப்படின்னு நமக்குள்ள ஒரு ப்ராசஸ் நடக்குதுல்ல, அதுக்கு தான் கேள்விகள் எல்லாமே. அதுதான் இம்ப்ரூவிசேஷனுங்கிறதுலாம் அது நிறையா இப்போ செய்யப்பட்டு ஒரு 200-300 சொல்கிறோம், இல்லை 10-15 சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க சார். அதில் பாதியில் 70% தப்பாக தான் இருக்கும், குப்பையாக இருக்கும், மேபி 4-5 உட்காரலாம் சார். மற்ற எல்லாமே டைரக்டர்ஸ் தெரியும், இது கதைக்கு செட் ஆகாது, இது தப்பாக இருக்குதான். பட் பை ஆஸ்கிங், பை டூயிங் சச் திங்ஸ், நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் ஹவு மச் வி ஹவ் அண்டர்ஸ்டுட் அபவுட் த ஃபில்ம் அண்ட் த கேரக்டர். ஸோ அதை வச்சு அவர் எனக்கு வேறு வேறு ஃபீட் பண்ணுவார். இப்போ ஒரு சீனில் செய்யப்பட்டு ஏதோ ஒரு சீனை இம்ப்ரூவைஸ் பண்ணும்போது நான் ரொம்ப தப்பாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க சார், அதில் அவர் தெரிஞ்சதும் எனக்கு கதை சரியாக புரியலன்னு, அது கரெக்ட் பண்ணுறது மற்ற சீனுக்கு சேர்த்து சப்போர்ட்டாக இருக்கும், புரிஞ்சுங்களா உங்களுக்கு, டு அண்டர்ஸ்டாண்ட் த கேரக்டர் அண்ட் த ஃபில்ம். ஸோ அது ஜென்ரலாக எல்லார்ட்டையும் இருக்கும், நாட் ஓன்லி வித் அன் ஆக்டர், சினிமோகிராஃபர், எல்லாரும் எடிட்டர் எல்லார்ட்டையும் இருக்கும். ப்ரொடியூசருக்கு சொன்னார், ப்ரொடியூசரும் அந்த சென்ஸுக்கு போய் தான் குரம்பு முடிச்சுட்டு அவரை கமிட் பண்ணுறாரு. கமிட் பண்ணி அவர் சில விஷயங்களை சொல்லுவார், நித்ரா இதெல்லாம் வேணாம் இதெல்லாம் வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி யாராருக்கு என்னென்ன தோணுதோ சொல்லுவாங்க, இதில் தேவையானது தேவையில்லாதது எதுன்னு அதை டிசைட் பண்ணுறது தான் டைரக்டரோட வேலை. பட் எல்லா சைடுலேயும் எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ரலாக. ஓகே சார், டன் சார். ஃபர்ஸ்ட் டைம் கதை சொல்ல போனேன், கதை மட்டும் சொல்லலை, மீதி எல்லாம் பேசிட்டு இருந்தோம். 1 hour or 2 hours பேசிட்டு இருந்தோம். அப்புறம் எதுக்கு வந்தோம், கதை சொல்ல சரி அது இன்னும் நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டேன். இல்லைண்ணே நிறைய விஷயம் பேசிட்டு இருந்தேன், ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணாலும் ரொம்ப சார் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணிட்டுருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த ஷார்ட்ஃபிலிம் டைமில் ஒரு முறை மீட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு மீட் பண்ணியிருக்கேன். ஸோ பழசு புதுசுன்னு சொந்த கதை சோக கதைலாம் ஃபுல்லாக பேசிட்டு இருந்தோம். அப்புறம் கதை பேசுறது இன்னொரு நாள் போயிட்டு 7 வருஷம் மகாராஜா மட்டும் சொல்ல முடியாது, தொடர்ந்து எழுத மாட்டேன் பாஸ் நான் நிறைய இன்டர்வியூ சொல்லி தொடர்ந்து எழுத மாட்டேன், எனக்கு ப்ரொமைஸ் செட் ஆகும். அப்புறம் அது வந்து ஆக்சுவலி நான் இதோட பிகினிங் வெர்ஷன் 4 டைம்ல இருந்தது, ஒரு ஹோல் வெர்ஷனாகவே இருந்தது. அது நிறைய இடத்துல பிச் பண்ணும்போது நிறைய இஷ்யூ ஆகிடுச்சு, அது யாருக்கு பிடிக்கல, சில பேர் பிடிச்சது, பட் ப்ரொடியூஸ் பண்ணது பயந்தாங்க. அப்புறம் அது அதோட ப்ரமைஸ் மட்டும் எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டு மற்ற பிள்ளையெல்லாம் தள்ளி வச்சுட்டு அதை மட்டும் அந்த க்ரன்ச் மட்டும் எடுத்துகிட்டு வேறொரு சப்ளாட் வேறொரு பிள்ளைய வேறப்ப எழுத ஆரம்பிச்சு தான் ஆஃப்டர் குரோ பூமிக்கு அப்புறம் இருந்தாங்க. ஸோ எழுதுக்கப்புறம் தொடர்ந்து நான் எழுத முடியாது, இது ரொம்ப தொடர்ந்து எழுதுவோம், சும்மா ஐடியா வரும் எழுதுவோம், விளையாடுவேன், போவேன், சுத்துவேன், மறுபடியும் ஏதாவது ஒரு ஐடியா வரும் திருப்பி எழுதுவேன், ஃப்ரெண்ட்ஸ்க்கு டிஸ்கஸ் பண்ணுவேன். நிறைய கதை சொல்கிறது பிடிக்கும் எனக்கு, நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இந்த கதையை சொல்கிறது பிடிக்கும். கதை எழுதும்போது ஐடியா வர மாதிரி சொல்லும்போது நிறைய ஐடியா வரும். ஒரு டைம் மேலே ப்ரொடியூசர் வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் வந்து கூப்பிட்டு மந்த்லி 2 times உட்கார வச்சார், இவங்ககிட்ட சொல்லி பாருங்க இவங்ககிட்ட சொல்லி பாருங்க அப்படின்னு. அவங்க சில ஐடியாக்கள் சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் அந்த 2 years ஷூட் போகுது, 2 years முன்னாடி இருந்து அது எல்லாருடைய கதை சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இது அந்த மாதிரி இதுக்குள்ளே தான் இருந்தேன், நடுவில் ஒரு சின்ன லைன் எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலி பீஷ்ம பர்வம் பிக் பீட பார்ட் 2 ஆயிட்டு இன்னும் அது
അത് ചെയ്യുന്നതിന് മുമ്പ് ബിഗ് ബിയുടെ പാട്ടും ഉണ്ടാവും എന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു. പിന്നെ ദാറ്റ് ഡിഡ് നോട്ട് ഹാപ്പൻ. അത് കഴിഞ്ഞിട്ട് പിന്നെ ഞാൻ എൻ്റെതായ ഒരു ട്രജക്ടറിയിലേക്ക് പോയി എന്നാണ് തോന്നുന്നത്. ദേർസ് നോ ഇറ്റ്സ് നോട്ട് ഡെലിബറേറ്റ്. വന്നാലും ചെയ്യും, അത്രയേ ഉള്ളൂ. കോമഡി സ്ക്രിപ്റ്റുകൾ വരുന്നുണ്ട്, പക്ഷെ എന്നാലും മനസ്സിന് പിടിച്ച രീതിയിലുള്ള ഒരു പുതിയൊരു സോർട്ട് ഓഫ് ട്രീറ്റ്മെന്റ് കൂടി ആയിരിക്കണമല്ലോ. ഇറ്റ് ഹാസ് ടു വർക്ക്. വെറുതെ എന്തെങ്കിലുമൊക്കെ ചെയ്തിട്ട് കാര്യമില്ല. പിന്നെ റൈറ്റ് ടീമായിരിക്കണം. ആ ടീമിന്റെ ഒരു ബ്യൂട്ടി ഉണ്ടായിരുന്നു. ദാറ്റ് ഇസ് വൈ ദോസ് ഫിലിംസ് വർക്ക്ഡ്. ബിക്കോസ് അവരും ആദ്യമായിട്ട് ചെയ്യുന്ന ഒരു എക്സ്പെരിമെന്റ്, ഇറ്റ് വാസ് എ ന്യൂ ഫിലിം ഫോർ മലയാളം അറ്റ് ദ ടൈം. ദാറ്റ്സ് വൈ ഇറ്റ് വർക്ക്ഡ്. മലയാളീസ് ഓൾവേസ് നീഡ് സംതിങ് ന്യൂ. ഹായ്, വൺ സെക്കൻഡ്. Oh wow, hi Mamta. Oh my god, I hardly get to call someone Mamta. So, first of all, you are very satisfied with Maharaja Varun movie. Thank you. And even when I was talking about Malayali, our Kerala audience has seen 8 types of movies and accepts the audience in Kerala audience. So, first of all, you have to try to make sure that Maharaja Varun movie, Kerala audience accepts the audience. As in, Mansaila, was I... Was I curious about whether our people will like it or not? Absolutely. Oh, enikkoru samshayam irunnu karanam ella reethiyilum it's a film with a soul. It's not just a typical film that you would, I don't mean to say that Tamil films always make only mass masala films and we've always accepted it. We like Tamil films with its flavor, with its genuinity. We've always welcomed such films. But every once in a while you'll have a film like a Subramani Puram or you know something that has more soul in it. This was a mix of the two, which I felt would perfectly work. And obviously at the time we're trying to make a good film. Nalliyoru cinema undakkanannaanu main oru motive le. There is no uddesham. We are not thinking whether this is something that Malayali audience will accept or Telugu audience will accept. Adinellalo oru universal story paraya adu satyasandhamayittu paraya എന്നുള്ളത് മാത്രമാണ് ഉദ്ദേശം. ആൻഡ് സച്ച് മൂവീസ് ഹവ് ഓൾവേസ് ബീൻ വെൽക്കംഡ് ബൈ മലയാളീസ് എസ്പെഷ്യലി. വി ആർ ഹൈലി ക്രിട്ടിക്കൽ അബൌട്ട് ദ ഫിലിംസ് ദറ്റ് വി വാച്ച്. വി ആർ ഹൈലി ക്രിട്ടിക്കൽ അബൌട്ട് ഹൗ വി ആക്സെപ്റ്റ് അവർ ആക്ടേഴ്സ്, ഹൗ മച്ച് വി ഫോൾ ഇൻ ലവ് വിത്ത് അവർ ആർട്ടിസ്റ്റ് ആൻഡ് ഹൗ മെനി ആർട്ടിസ്റ്റ് ഔട്ട് ഓഫ് ദാറ്റ് വി ടേക്ക് ഹോം ഇൻ ടു അവർ ഹാർട്ട്സ്. അപ്പോൾ ഐ ബിലീവ് ദാറ്റ് എൻ്റെ ഹാർട്ടിൽ അതുപോലെ വൺ സച്ച് ആർട്ടിസ്റ്റ് തന്നെയാണ് മിസ്റ്റർ വിജയ് സേതുപതി. സോ ദെയർ ഫോർ ഐ എം എ ഹ്യൂജ് ഫാൻ ഓഫ് ഹിസ് ആൻഡ് വെൻ ഹിസ് ഫിലിം കെയിം there was no way that I was going to let that pass. You know, I just wanted to be a part of it. And I also was told that the script is amazing. So I had Sudhan's word in that. So that's how I became a part of this. Yeah, thank you. இந்த தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, சாது மறந்தால் காடு போடலாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அது அவன் மாட்டுக்கு அவன் ஏதோ சாதாரணம் அவன் வாழ்க்கை அவன்ட்டு பெருசாக போயிருப்பான். அப்போ அவன் ஒய்ஃபை இறந்துட்டாங்க எல்லாம் இருந்தாலுமே இந்த குழந்தையோடு அவன் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு நான் அவன்ட்டு போயிருந்தால் பெருசாமல் இருப்பான் அவன் வாழ்க்கை. ஆனால் அவன் லைஃப்பில் அவ்வளோ பெரிய டென்ஷன் நடந்தது, அது அவன் அது அவனால் தாங்க முடியல. அதுக்கு அவன் ஏதோ பண்ணுறான் அவ்வளோதான். எல்லா சமயமும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லாருக்கும் அது நடந்திருக்கு நினைக்கிறேன். சம்டைம்ஸ் நம்மளே யோசிப்போம், நம்மளா இதை பண்ணோம் அப்படின்னு. அப்படிதானே சம்டைம்ஸ் நமக்கு தெரியாது உள்ள இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கு. ஆமாம் சார், எனக்கும் தெரியல சார். வந்துடும் சார். 18th மும்பையில் இதில் ஃபெஸ்டிவல் ஸ்க்ரீன் பண்ணுறா சொன்னாங்க சார். தெரியல, கேளுங்க சார். அது ஆல்வேஸ் அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி சார். கொஞ்சம் பயம் இருக்குது தான் சார் செய்யும். அவங்கள யாராவது நம்பும் போது ஒரு பயம் இருக்கும், ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி சார். லாஸ்ட் உங்கள் பேர் என்ன? விஷ்ணு. நீங்கள் வந்திருக்க ப்ரெஸ், மீடியா, பீப்புள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இஸ் எவ்ரிபடி. Are you okay, baby? And I love you so much. I love you.
தேங்க்ஸ் ஃபார் திஸ், தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் செஷன். எல்லாருமே ரொம்ப அழகாக கேள்வி கேட்டீங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. தேங்க்ஸ் இல்லை, அந்த இதெல்லாம் வழியாக தாண்டி மம்தா ஒன்று சொன்னாங்கல்ல, இங்கே வந்து நீங்கள் படத்தை பார்க்குறதும் நீங்கள் அதை அணுகிற விதமும் வந்து, என்னோடய படம் வந்து பன்னியார்பத்தியம் வந்து கேரளா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் செலக்ட் ஆகுது, அது வந்து ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நான் படம் சான்ஸ் நான் நடிக்க ட்ரை பண்ணிருக்கும்போது இங்கிலீஷ் படம்லாம் பார்க்கும்போது அவ்வளோ புரியாது, சப்டைட்டில் போயிடும். அப்போது ஒரு நாள் நான் டிசைட் பண்ணேன், மலையாளத்தில் நிறைய நல்ல படம் வரல, அது நமக்கு இன்னொரு சப்டைட்டிலாம் புரியும்னு சொல்லி நான் கொஞ்சம் மலையாள படம் வாங்க ஸ்ட்ரீம் வீடியோஸ் ஒரு வீடியோஸ் நம்ம நார்மல் இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன், நாங்கள் ஸ்ட்ரீம் வீடியோஸ் ஒரு வீடியோ அவங்க மலையாள படமாக கிடைக்கும், அப்படி வாங்கி தொடர்ந்து ஒரு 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 10-15 மலையாள படமாக பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நமக்கு ரொம்ப பக்கத்தில் கல்ச்சர் இருக்குது, மொழியும் புரியும், சப்டைட்டில் பார்க்கலன்னா ஆக்டர் வேறு நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன் நான். ஸோ அப்படி நான் பார்த்து கற்றுக்கேன். அப்புறம் இங்கே இன்னொரு விஷயம் நான் அழகாக சொல்ல விரும்புகிறேன், நான் ஸ்ரீ பினராயி விஜயன் சாரோட ஒரு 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 ஃபங்க்ஷன் ஒரு அட்டன் பண்ணியிருந்தேன் சார். ஒரு சிஎம் வரும்போது எந்த சத்தம், ஒரு பெரிய பில்டப் எதுவுமே இல்லை, அவர் வாட்டுக்கு வந்தாங்க, நான் மேடையில் இருந்தேன், இன்னசென்ட் சார் இருந்தார் என் பக்கத்தில், அவர் கேட்ட விஜய்க்கு போனோம் இல்லை அப்படின்னு, அம்மா சார் ஃப்ளைட் சார் இருந்தார். சிஎம் இருக்கிற ஸ்டேஜில் எனக்கு ஃப்ளைட் இருக்குன்னு எனக்கு முக்கியம் கொடுத்து விஜய் நீங்கள் பேசிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அவர் சொன்னார், உடனே பேச வச்சுட்டாங்க. ஒரு எந்த விதமான ட்ராமா இல்லாமல் ரொம்ப அழகாக இருந்தது. நான் அது லைஃப்பில் வந்து நான் எப்படி ஒரு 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 பொலிட்டிக்கல் லீடரை மீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு அமைதியாக நடந்தது வந்து எனக்கு வந்து பெரிய ஆச்சரியம். இப்போயும் நாங்கள் சினிமாவில் வந்து ஒரு அரசியல்னு ஒரு சீன் எழுதுனா அதுக்கு நாங்கள் எவ்வளோ பில்டப் எழுதணும்னு இருக்கு. ஓகே ஓகே, நான் வேறு யாரையும் சொல்ல முடியாது, அதனால் சென்ட்ரலாக சொல்கிறேன். ஆனால் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அது நேரடியாக நான் அனுபவப்பட்டது அது. ஸோ தட் வாஸ் அ வெரி குட் மூமெண்ட். அந்த இதுக்கும் ரொம்ப நன்றி, தேங்க்யூ ஸோ மச், நன்றி. எல்லாருக்கும் நமஸ்காரம். ആദ്യം നന്ദി പറയാനുള്ളത്, എനിക്ക് സിനിമ ഇവിടെ വിതരണം ചെയ്യാൻ അവസരം ഉണ്ടാക്കിയിട്ടുള്ള എ ബി മീഡിയ കൺസൾട്ടൻസി എന്ന് പറയുന്ന ഒരു കമ്പനിയാണ്, എ ബി വെങ്കടേഷ് എന്ന് പറയുന്ന അദ്ദേഹത്തിനാണ്. ഇത്രയും വലിയൊരു ഹിറ്റായി ഓടിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഈ സിനിമ എനിക്ക് വിതരണം ചെയ്യാൻ പറ്റിയതിൽ എനിക്ക് വളരെ സന്തോഷമുണ്ട്. കാരണം ഞാൻ അദ്ദേഹത്തിൻ്റെ ഒരു വലിയ ഫാനാണ്. നമ്മൾ 135 സെൻറ്ററുകളിലാണ് കേരളത്തിൽ ആദ്യത്തെ ആഴ്ച റിലീസ് ചെയ്ത ഈ സിനിമ. രണ്ടാമത്തെ ആഴ്ച നാളെ മുതൽ അത് 200 തിയേറ്ററിലോട്ട് മാറുകയാണ്, കൂടുകയാണ് തിയേറ്റർ. എനിക്ക് തോന്നുന്നത് ദിനംപ്രതി കളക്ഷൻ കൂടിക്കൂടിയാണ് ഇത് വരുന്നത്. മൂന്നാമത്തെ ആഴ്ച ചിലപ്പോൾ 250 തിയേറ്ററിലോട്ട് എത്തിയേക്കാം. നിങ്ങളെല്ലാവരും ഈ സിനിമയെ വിജയിപ്പിക്കണം, എല്ലാവരും തിയേറ്ററിലൊന്ന് കാണണം. ഇത് വളരെ നല്ലൊരു സിനിമയാണ്, വളരെ മനോഹരമായൊരു സിനിമയാണ്. നല്ല ഫാമിലി ഓഡിയൻസ് നിറയെ ഈ സിനിമയ്ക്ക് കയറിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. എല്ലായിടത്തും തിയേറ്റർ റെസ്പോൺസൊക്കെ വളരെ വളരെ സന്തോഷത്തിലാണ്. അതിൻ്റെ കളക്ഷനും നന്നായി വരുന്നു. ഇങ്ങനെ സിനിമ വിതരണം ചെയ്യാൻ പറ്റിയതിൽ എനിക്ക് വളരെ അഭിമാനമുണ്ട്, സന്തോഷമുണ്ട്.